ಶ್ರೀಮಾನ್ ವೆಂಕಟನಾಥಾರ್ಯ ಕವಿತಾ ಕಿಟಕೇಸರಿ ವೇದಾಂತಾಚಾರ್ಯ ವರ್ಯೋ ಮೇ ಸನ್ನಿಧತ್ತಾ ಸದಾ ಹೃದಿ ಜ್ಞಾನಾನಂದಮಯಂ ದೇವಂ ನಿರ್ಮಲಸ್ಫಟಿಕಾಕೃತಿಂ ಆಧಾರಂ ಸರ್ವವಿದ್ಯಾನಾಂ ಅಯಗ್ರೀವಂ ಉಪಾಸಮಹೇ ರಾಮಾನುಜದಯಾ ಪಾತ್ರಂ ಜ್ಞಾನವೈರಾಗ್ಯಭೂಷಣಂ ಶ್ರೀಮಾನ್ ವೆಂಕಟನಾಥಾರ್ಯಂ ವಂದೇ ವೇದಾಂತ ದೇವಿಕಂ ನಾಥ ಸಂಹಾರಂಭಾಂ ನಾಥಯಾಮನ ಮಧ್ಯಮಾಂ ಅಸ್ಮದಾಚಾರ್ಯ ಪರ್ಯಂತಾಂ ವಂದೇ ಗುರು ಪರಂಪರಾ ಯೋ ನಿತ್ಯಮಚ್ಯುತ ಪದಾಂ ಜಯುನ್ಮರುತ್ಮ ವ್ಯಾಮೋಹತಸ್ತರಿತರಾಣಿ ತೃಣಾಯ ಮೇನೇ ಅಸ್ಮದ್ಗುರೋರ್ಭಗವತೋಸಿ ದಯೇಕ ಸಿಂಧೋ ರಾಮಾನುಜಸ್ಸು ಚರಣೌ ಶರಣಂ ಪ್ರಪದ್ಯೇ ಯತ್ಪದಾಂಭೋರುಹಧ್ಯಾನನಿರ್ಭಸ್ತಾಶೇಷಕಲ್ಮಷಃ ವಸ್ತುತಾಮುಪಯಾತೋಹಂ ಯಾಮುನೇಯಂ ನಮಾಮಿತಂ. ಅಲ್ಲ ಚಾಂಡಿ ಮೈಲಮ್ಮ, ಲೆವೆಂತ್ ಫೋರ್ತ್ ಚಾಪ್ಟರ್ ಲೆವೆಂತ್. ಯೇ ಯಥಾ ಮಾಂ ಪ್ರಪದ್ಯಂತೆ ತಾಂ ತಥೈವ ಭಜಾಮ್ಯಹಂ. ಮಮವತ್ ಮಾನುವರ್ತಂತೆ ಮನುಷ್ಯಾ ಪಾರ್ಥ ಸರ್ವಶಃ. ಕಾಂಕ್ಷಂತ ಕರ್ಮಣಾಂ ಸಿದ್ಧಿಂ ಯಜಂತೈಹ ದೇವತಾಃ. ಕ್ಷಿಪ್ರಂ ಹಿ ಮಾನುಷೇ ಲೋಕೆ ಸಿದ್ಧಿರ್ಭವತಿ ಕರ್ಮಜಾ. ಚಾತುರ್ವರ್ಣ್ಯಂ ಮಯಾ ಸೃಷ್ಟಂ ಗುಣಕರ್ಮ ವಿಭಾಗಶಃ. ತಸ್ಯ ಕರ್ತಾರಮಪಿ ಮಾಂ. ವಿಧ್ಯ ಕರ್ತಾರಮವ್ಯಯಂ. ನಮಾಂ ಕರ್ಮಾಣಿ ಲಿಂಪಂತಿ. ನಮೇ ಕರ್ಮ ಫಲೇ ಸ್ಪೃಹ. ಇತಿ ಮಾಂ ಯೋಭಿಜಾನಾತಿ. ಕರ್ಮ ಭಿರ್ನ ಸ ಬಧ್ಯತೆ. ಏವಂ ಜ್ಞಾತ್ವಾ ಕೃತಂ ಕರ್ಮ. ಪೂರ್ವೈರಪಿ ಮುಮುಕ್ಷುಭಿಃ. ಕುರು ಕರ್ಮೈವ ತಸ್ಮಾತ್ ತ್ವಂ. ಪೂರ್ವೈ ಪೂರ್ವತರಂ ಕೃತಂ. ಕಿಂ ಕರ್ಮ ಕಿಮ ಕರ್ಮೇತಿ. ಕವಯೋಪ್ಯತ್ರ ಮೋಹಿತಾಃ. ತತ್ತೇ ಕರ್ಮ ಪ್ರವಕ್ಷ್ಯಾಮಿ. ಯಜ್ಞಾತ್ವಾ ಮೋಕ್ಷ್ಯಸೆ ಶುಭಾತ್. ಕರ್ಮಣೋ ಹ್ಯಪಿ ಬೋದ್ಧವ್ಯಂ. ಕರ್ಮಣೋ ಹ್ಯಪಿ ಬೋದ್ಧವ್ಯಂ.
Bodhavyam cha vikarmanaha. Bodhavyam cha vikarmanaha. Bodhavyam cha vikarmanaha. Akarmanas cha bodhavyam. Akarmanas cha bodhavyam. Akarmanas cha bodhavyam. Gahana karmano gatihi. Gahana karmano gatihi. Gahana karmano gatihi. Karmanya karma yaf pashyet. Karmanya karma yaf pashyet. Karmanya karma yaf pashyet. Akarmanicha karma yaha. Akarmanicha karma yaha. Akarmanicha karma yaha. Sabuddhiman manushyeshu. Sabuddhiman manushyeshu. Sabuddhiman manushyeshu. Sayukta krishna karma krite. Sayukta krishna karma krite. Sayukta krishna karma krite. Yasya sarve samarambhaha. Yasya sarve samarambhaha. Yasya sarve samarambhaha. Kama sankalpa varjitaha. Kama sankalpa varjitaha. Kama sankalpa varjitaha. Jnanagni dagdha karmanam. Jnanagni dagdha karmanam. Jnanagni dagdha karmanam. Tamahu panditam buddhaha. Tamahu panditam buddhaha. Tamahu panditam buddhaha. Tyaktva karma pala sangam. Tyaktva karma pala sangam. Tyaktva karma pala sangam. Nitya tripto nirashrayaha. Nitya tripto nirashrayaha. Nitya tripto nirashrayaha. Karmanyabhivravrittopi. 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 Naiva kinchit karoti saha. Naiva kinchit karoti saha. Naiva kinchit karoti saha. Srimad Bhagavad Gita ஸ்ரீ ராமானுஜ பாஷ்யம் பார்த்துட்டுருக்கோம். முதல் அத்தியாயத்தில் வந்து அர்ஜுன விஷாத யோகான்னு முதல்ல அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட அந்த சோகம், சோகத்தினால ஒரு அஜ்ஞானம், அதை தொடர்ந்த குழப்பம் எல்லாம் ஏற்பட்டது அவனுக்கு. அப்போ தன்னுடைய அந்த சோகாதிகளை அவன் வெளிப்படுத்துகிறான் கிருஷ்ணன்கிட்ட. தானே சொல்லி தன்னால் வந்து யுத்தம் பண்ண முடியாது, ஏன்னா அவனுக்கு சில மிஸ்டேக்கன் நோஷன்ஸ்லாம் இருக்குது. மாற்றி புரிஞ்சுட்டு இருக்கா சிலதெல்லாம் மாற்றி புரிஞ்சுட்டுருக்கிறதுனால அவனுக்கு சில சந்தேகங்கள்லாம் வருது. தான் தான் எல்லாரையும் கொண்டுடுவோன்ற எண்ணம்லாம் வந்துருத்தவனுக்கு அதனால் என்னால் முடியாது, என்னுடைய குருமார்கள் பெரியப்பா சித்தப்பா தாத்தாரம் நான் கொல்ல மாட்டேன், ராஜ்யத்தையும் கொடுத்து வரேன், சண்டையும் போட மாட்டேன், எங்கேயாவது போய் நான் பிக்ஷை எடுத்து இருந்துக்கிறேன்ற அளவுக்கு வந்துட்டான். அப்போ ரெண்டாவது அத்தியாயத்தில் தான் ப்ராப்பராக உபதேசமே ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு சிஷ்யன் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஞான சம்பாதனம் பண்ணுறதுக்கு ஒரு குரு அடையணும். குருவை அடையிறதுன்னு சொன்னால் என்னென்னா சரணாகதி பண்ணணும் குருக்கிட்ட, ஏன்னா அப்போ தான் ஞானன்றது உள்ளே போகும். அதாவது இப்போ தோல் மேலே தோல் போட்டு போனால் வச்சுருந்தோம், அடுத்த வாசல் நமக்கு ஏறாது எப்பயுமே. அப்போ நமக்கு ஒரு விஷயத்த சொல்கிறவா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்தால் தான், நமக்கு அவனை மரியாதை பக்தி இருந்தால் தான் அவள் சொல்கிறது நமக்கு அக்செப்டபுளாக இருக்கும். பட் கூடவே இருந்துகிட்டு இருந்தால் நமக்கு அந்த இது என்ன தான் இருந்தாலும் நம்ம தோணாது. அதான் அர்ஜுனன் சொல்ல போகிறான், இன்னும் தெரியாமல் நான் உன்னை வாடா போடாலாம் சொல்லி இது பண்ணிட்டேன் சொல்ல போகிறான் பின்னாடி. அப்போ கூடவே அப்போ தான் என்ன பண்ணுறான், அவள் சரணாகதி பண்ணுறான், ஐயா எனக்கு ஒன்றுமே தெரியல, நீ தான் எனக்கு சொல்லணும், ஐ ஆம் நாட் ஏபிள் டு புட் மை ஃபுட் ஃபார்வர்ட், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுற இவர் உபதேசத்தை ஆரம்பிக்கிறார். ஏன்னா அது வரைக்கும் இல்லாட்டி உபதேசம் ஏறாது. அதனால் அந்த கார்பண்ய தோஷம் பர்த்த சுபாகம் ஸ்லோகத்தை சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து அதுக்கு அடுத்த ரெண்டு ஸ்லோகத்துலேருந்து உபதேசம் ஆரம்பிக்கிறது. ராமானுஜ சித்தாந்தமானது ஒரு ரியலிஸ்ட் ஸ்கூல். ரியலிஸ்ட் ஸ்கூல்னால் எல்லாமே சத்தியம், இருக்கிறதெல்லாம் சத்தியம்தான். ஏன் அப்படி சொல்ல வேண்டியிருக்குன்னா, பாஷ்யக்காரர் அதாவது ராமானுஜர் தன்னுடைய பாஷ்யத்தை பண்ணுறப்போ இல்லை சம்பிரதாயத்தை இன்னும் ஃபர்தராக ஸ்தாபனம் அவராக எதுவும் பண்ணலை, முன்னாடி இருந்த ஆச்சாரியர்களுடைய பாதையை தான் இவர் வந்து இன்னும் மேலே திடீகரணம் பண்ணார். அப்போ அத்வைத்தம், அத்வைதம்னா நிறைய அத்வைத அத்வைத்தம்னா நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது.
யாதவ பிரகாஷ் இருந்தார், பாஸ்கரர், எல்லாம் அவள் தான் பேதம் தான், பேதாபேதம்லாம் பேருது, சுத்தாத்வைதம்லாம் இருந்தது. பட் குறிப்பாக சங்கராச்சாரியருடைய அத்வைத மதமானது ரொம்ப ஓங்கி இருந்தது அப்போ வைதிகாலுக்குள்ளே ஓங்கி இருந்தது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருந்திருக்கலாம் அந்த காலத்து கட்டத்தில். ஏன்னா அவருக்கு சில நிர்பந்தங்கள் இருந்திருக்கலாம். ஏன்னா அப்போ அதுக்கு முன்னாடி பௌத்த மதம் வந்து ரொம்ப ஓங்கி இருந்தது முழுக்க. வேதத்தை ஒத்துக்காதது மட்டும் இல்லை, வேதத்தை சொன்ன விஷயங்கள்லாம் பொய்ன்னு சொல்லி கடைசியில் ஒன்றுமே இல்லை, எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு அந்த டைமில் இருந்திருக்கு. இப்போ அவளை ஆத்மா, அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது பொதுவாக லோகத்தில், எல்லாத்தையும் ரெண்டாக பிரிச்சிடலாம், ஆத்மா ஆத்மா இல்லாதது, அவேர்னஸ் இருக்கிறது அவேர்னஸ் இல்லாதது, இதுதான் மொத்தமே. எங்கே பார்த்தாலும் எதனால் தெரியறது இல்லையா, எவ்வளோ பெரிய ஜீவனாக இருந்தாலும் அவேர்னஸ் இருக்கிற ஒரு விஷயமாக இருக்குது. இல்லை இந்த மாதிரி பில்டிங் கட்டடம் மலைகள்லாம் பார்த்தோம்னா அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. பெர்மனண்ட்டாக ஆத்மானே ஒன்று கிடையாது அப்படின்னு பௌத்தால் வந்து தங்களுடைய வாதத்திறமையினால் ப்ரூவ் பண்ணிட்டேன். பகவானும் இல்லை, ஜீவனும் கிடையாது, பெர்மனண்ட்டாக ஆத்மானே ஒன்று கிடையாது. இப்போது பொதுவாக இப்படி சொல்கிற வழக்கம் உண்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, ஃபிலாசபி தெரிஞ்சால் தான் அதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ண முடியும். இல்லாட்டி நமக்கு வெறும் கீதைக்கு உபதேசம் அப்படின்னு தெரிஞ்சு திரும்ப குழப்பம் வந்துட்டே கொஞ்சம் திரும்பி திருப்பியும். நம்ம சொன்னோம் முன்னாடி லோகத்தில் ரெண்டு விஷயந்தான் இருக்குது, ஆத்மா அனாத்மா. ஆத்மாவுக்கு இருக்கக்கூடிய அசாதாரணமான குணம் வந்து ஞானம், அதுதான் டிஃபரன்ஷியேட் பண்ணுறது. அந்த ஞானம் தான் அந்த சேத்தனன்னு சொல்கிறோமோன்னு, அந்த சேத்தன வஸ்துவை அச்சேத்தன வஸ்துவை பிரித்து காட்டுறது ஞானம் தான். ஞானம் இல்லைன்னா சேத்தனத்துக்கு அச்சேத்தம் வித்தியாசமே கிடையாது. அப்போ இந்த சேத்தனம் என்ன பண்ணுறதுன்னா, அதுக்கிட்டேருந்து ஞானமானது எப்பயும் பிரசரிச்சுட்டே இருக்குது. நம்மளே பாருங்களேன், நம்மளால் எதையும் திங்க் பண்ணாமையோ இல்லை எதையும் தெரிஞ்சுக்காமையோ எதையும் நம்மளால் பர்சீவ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. அது நம்ம சக்தியிலேயே நம்ம கண்ட்ரோல்லையும் இல்லை இல்லையா. ஒன்றும் பண்ணலாம் கூட ஏதாவது புத்தி யோசிச்சுனே இருக்கு, மைண்ட் யோசிச்சுனே இருக்கு. அப்போ இதுதான் அதோட தன்மையே. அப்போ மூணு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் இருக்குன்னா, ஒன்று தெரிஞ்சுக்கிற வஸ்து, அந்த பக்கம் தெரியப்படுற வஸ்து, கரெக்டாக நடுவில் தெரிதல் அப்படின்ற ப்ராசஸ் இருக்கு. தெரிஞ்சுக்கிற வஸ்து ஒன்று இருக்கு, தெரியப்படுற வஸ்து ஒன்று இருக்கு, அதுக்கு நடுவில் தெரிதல்ன்ற ப்ராசஸ், அதான் விருத்தி, அதான் சித்த விருத்தின்னு சொல்கிறா யோகத்தில். அந்த சித்த விருத்தி நிரோதம் பண்ணிட்டா திரஷ்டுகு சொருப்பே அவஸ்தானம்னு அவன் சொல்கிறான். மூணு விஷயம் இருக்கு இல்லையா, தெரிஞ்சுக்கிற வஸ்து ஒன்று, தெரியப்படுற வஸ்து ஒன்று, நடுவில் தெரிஞ்சுக்கிறதுன்ற ப்ராசஸ் இருக்கு. இப்போ இந்த தெரிஞ்சுக்கிறதுன்னு இருக்கோனா அதுதான் ஞானம். அப்போ இந்த தெரிஞ்சுக்கலான்ட்டுருக்காங்கன்னா ஞானத்துக்கு அதிர்ஷ்டானம். இப்போ இந்த கை இருக்குன்னு சொன்னா கையை வச்சுன்னு சாப்பிட்றோம், ஆகாரத்தை எடுத்துகிட்டு வாயில் போட்டுக்கிறோம். இப்போ இந்த ஆகாரத்தை எடுத்து இந்த கை தான் சாப்பிட்றதில்ல, இந்த ஆகாரத்தை எடுத்து இது வாய்க்கு தான் போடுறது. அப்படின்னா இது ஆக்ட் பண்ணுறது இந்த கைக்காக இல்லை. அது மாதிரி இந்த ப்ராசஸ் இருக்கே, அந்த அறிஞ்சிக்கிற ப்ராசஸ் தனக்காக இல்லை, அது கொண்டு போய் நம்ம கம்ப்யூட்டர் மாதிரி தான். அதாவது இந்த காலத்தில் கம்ப்யூட்டர் தான் பெஸ்ட்டு, மனுஷன் கிரியேட் பண்ணதில் பெஸ்ட்டு விஷயம் கம்ப்யூட்டர் தான். ஏன்னா நம்மளே அது காட்டுறது. இப்போ இன்புட் டிவைஸஸ் சொல்லுவோம் கம்ப்யூட்டரில் பார்த்தோன்னா, இன்புட் டிவைசஸ், இன்புட் டிவைசஸ் நீங்கள் ஒன்று காமிச்சேன்னா அது உடனே நம்ம அவேர் ஆகி அதை எடுத்துகிட்டு போய் ஒரு ப்ராசஸர் கொடுக்கறது. இப்போ அதுதான் நாலேஜ் ஆக்சுவலாக நம்மளும் அதான் பண்ணிட்டுருக்கோம். நமக்கு கண் வந்து ஒரு இன்புட் டிவைஸ், காது வந்து இன்புட் டிவைஸ், எல்லாம் இன்புட் டிவைஸ் தான். பார்க்குறோம், கண் என்ன பண்ணுறது, உடனே அந்த ஆப்ஜெக்ட் ஒன்று போய் உள்ளுக்குள்ளே சமர்ப்பிக்கிறது. அப்போ அந்த பார்த்து உள்ளுக்குள்ளே கொண்டு போகிறது தான் அந்த ப்ராசஸ். அப்போ கொண்டு போய் கொடுக்குறதுனோ அப்போ உள்ளுக்குள்ளே ஒன்று உட்காந்து, ஓகே ஐ நோ திஸ் அப்படின்னு சொல்கிறது, ப்ளஸ் அந்த ஆப்ஜெக்ட் இருக்குது. இந்த மூணு விஷயங்கள் இருக்குது இல்லையா, இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டோன்னா எந்த கிளாஸையும் நான் டேக்கிள் பண்ணிடலாம். இப்போ சில பேர் என்ன பண்ணுறா, ஆப்ஜெக்டும் போய் தெரிஞ்சுக்கிறதும் போய், இந்த தெரிஞ்சுக்கிற ஸ்தானத்தில் ஒன்று இருக்கணும் அது மட்டும்தான் இருக்குன்ற அவள் தான் அத்வைதி. என்ன சொல்கிறா, வெறும் ஞானம் மாத்திரம் இருக்குது, அந்த ஞானத்துக்கு அறிந்து கொள்றதுன்ற தன்மையெல்லாம் கிடையாது, அதெல்லாம் போய். அறியப்படுறது ஒன்று இருக்கணும் அதுவும் கிடையாது அல்டிமேட்டாக, அதுவும் போய். அப்போ எது இருக்குன்னு கேட்டால், அந்த அறிஞ்சிக்கிற ஸ்தானத்தில் உள்ள ஒரு ப்ராசஸர் இருக்கு, அதுவும் ஞானம்தான், அது ஞானமாகவே இருந்துருக்கு. அந்த ஞானம் டியூ டு சம் ரீசன்ஸ் இப்படி பின்னமாக இருந்துருக்கு, ஆனால் கடைசியில் பார்த்தா எல்லாம் ஒரே ஞானம் தான் அப்படி சொல்கிறது அத்வைதி.
ஆனால் இதை இதை ஸ்தாபிக்கிறதுக்கே சங்கராச்சாரியர் கஷ்டப்பட்டிருக்காரு. ஏன்னா பௌத்தன் வந்து மூணுமே இல்லைன்ட்டான், சூன்யம்ட்டான். அதாவது அறிந்து கொள்றவன் ஒருத்தன் கிடையாது, அறிதல்னு ஒன்று கிடையாது, அறியப்படுறதுன்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா எல்லாமே டெம்பரரி, அப்போ பர்மனெண்ட்டாக எதுவுமே கிடையாது. அப்போ இருக்கிறது மொத்தம் சூன்யம்ட்டான் தான், இருக்கிறது ஒரு வேக்கம் இருக்குது. அந்த வேக்கம்ல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃப்ளாஷ் மாதிரி வருது போகிறது வருது போகிறது. ஆக மொத்தம் கடைசியில் ஒன்றுமே இல்லைன்னு அவனுடைய வாதத்திறமை வச்சு ப்ரூவ் பண்ணியிருக்கான். அதான் சங்கராச்சாரியர் என்ன பண்ணார்னா, இல்லை எனக்கு வந்து அறியப்பட வேண்டிய வஸ்து பற்றி கவலை கிடையாது. ஏன்னா எப்படி தானே அது தியாஜ்யந்தான். இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், என்ன பிரயோஜனம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிரச்சனை கிடையாது தெரிஞ்சதுனால. நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்குது, எனக்கு அவ்வளோ விஷயங்கள் தெரியும் அப்படின்னு. சரி என்னடா பிரயோஜனம் கேட்டால், ஒரு பிரயோஜனமே இல்லை, மோட்சத்துக்காக ஹெல்ப் பண்ண போகிறதே இல்லை. அப்போ அதனால் அறிந்து கொள்ளப்படுற விஷயங்கள்லாம் தேவையில்லை, அதை பற்றி இது பண்ண வேண்டாம். அறிந்து கொள்ளப்பட வேண்டிய விஷயமே வந்து தேவையில்லைன்றப்போ அறிதலுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லையே, அதுவும் வேண்டாம். அதனால் இந்த அறிஞன் உள்ள ஒருத்தருக்கான அவனை மட்டும் ஸ்தாபனம் பண்ண போயிட்டார். பிரம்மம் இருக்குது, அவன் தான் பிரம்மம், அது மட்டும் இருக்குதுன்னு. அதனால் என்ன பண்ணுறேன், ஆத்மான்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் ஒரு தோற்றம்னு சொன்னால் தோற்றத்துக்கு அதிர்ஷ்டானம் போகணும். இப்போ ரோடு காரு போட்டுன்னு போகிறோம் மே மாதம், அப்போ அந்த காணல் நீர் தெரிகிறது, காணல் நீர் தெரியறதுன்னா கீழே ரோடு போகணும், அதுக்கு ஒன்றுமே இல்லாமல் காணல் நீர் தோணாது. அப்போ காணல் நீர் போய் தான், ஆனால் ரோடு உண்மை தானே. அது மாதிரி பிரம்மமானது சத்தியம், மிச்சம்லாம் வந்து மித்தியான்னு அவர் ஆர்கியூமெண்ட் போயிட்டார். அடுத்து வந்த வேதாந்திகளில் குறிப்பாக பாஷ்யக்காரர் என்ன பண்ணார்னா, எதையுமே நான் மித்தியான்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, காணப்படுறதும் உண்மை, காணுதல் பார்த்தலும் உண்மை, பார்க்கிறவனும் உண்மை, மூணுமே உண்மைன்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் மாட்டின்னு இருக்க அந்த சாங்கியா யோகால என்ன பண்ணுறா, அவெல்லாம் இந்த பார்த்தல், அந்த பார்க்கப்படுறது அது வரைக்கும் பிரகிருதி, இந்த பார்க்குறவன் மட்டும்தான் புருஷன். அப்போ இந்த பார்த்தலே புருஷனுக்காக இல்லை, அதுவே பிரகிருதி தான் ஏற்படுறது அப்படின்ட்டு. அதாவது என்னன்னு கேட்டால், சரீரத்துக்காக தான் எல்லாம் ஞாபகம் ஏற்படுறது. ஐ எம் நாட் டேக்கிங் எனிதிங் ஃப்ரம் திஸ் மேட்டர் இருக்கும். அப்போ என்னாச்சு, இந்த பர்த்து போச்சுன்னா மொத்தம் கம்ஸ் ஜீரோ இல்லையா, இந்த இதே கூட எல்லாம் போயிடுது அவன் தான். ஏன்னா பிரகிருதிக்கு தான் எல்லாம் ஞானம் ஏற்படுதுன்னு அவள் இது பண்ணிட்டா. ஏன்னா பொதுவாக என்ன அர்த்தம் கேட்டேன்னா, ஒரு விஷயம் வந்து அதை சுற்றி வளைஞ்சு சொல்லணும், சுற்றி வளைஞ்சு சொல்லணும் எல்லாமே இந்த சம்பந்தத்தினால ஏற்படுதுன்னு இன்டெரக்டாக சொல்லணும். அதாவது என்ன சொல்லான்னா, சூக்ஷ்ம சரீரம் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் கூடவே, சூக்ஷ்ம சரீரம் ஒன்று கூடவே இருந்துகிட்டே இருக்கும், அதுக்கு கர்மா காரணம் சொல்லி சொல்லணும். ஸோ ஞானம் ஏற்படுறது பிரகிருதிக்கு தான் சில பேர் வாதம் பண்ணுறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த ஞானம்னு ஏற்படுறதும் ஆத்மாக்கு, அதுவே சரீரத்தால் தான். அப்போ சரீரம் போச்சுன்னா ஆத்மாக்கு ஞானமே ஏற்படாது. இது ஒரு ஸ்கூல், அதுதான் நியாய மதம். அவெல்லாம் சொல்கிறாங்க, கடைசியில் சரீரம் போயிடுதுன்னா ஆத்மாக்கு சுக்கத்துக்குமே கிடையாது. ஏன் சுக்கத்துக்கும் கிடையாதுன்னா அவேர்னஸே கிடையாது, ஆனால் டீப் ஸ்லீப் இருக்கும். எல்லாத்துலையும் ஒத்துக்கிறா, வைதிக மதம் நினச்சி எல்லோரும் ஒத்துன்றது ஆகணும். அனாதி அது, கர்மாவை ஒத்துக்கணும், சைக்கிள் ஆஃப் பர்த்ன்றது ஒத்துந்தான். இந்த ஸ்கூலில் புத்திஸ்ட்டும் ஒத்துட்டா ஆகணும், ஆனால் அதையுமே எஸ்கேப் பண்ண முடியாது. சார்வாக்கம் சொல்லக்கூடிய மெட்டலிசம் மட்டும்தான் அதை ஒத்துக்கிறது இல்லை, அவனை பொறுத்திருக்கும் லைஃப் இஸ் அன் ஆக்சிடென்ட், அவ்வளோதான். பிராணம் போச்சுன்னா எல்லாமே டிஸ்மெண்டில் ஆகிடுது முடிஞ்சு போச்சு அவனை பொறுத்திருக்கேன். பட் அவனை தவிர மிச்சம் எல்லாரும் ஜெயினா எல்லாரும் ஒத்துட்டுதான் ஆகணும். அப்போ அவன் எப்படி சொல்யூஷன் பண்ணுறா அப்படின்னா, சரீரம் இருந்தால் அதாவது அவேர்னஸ் இருந்தால் தான் சுக்கத்துக்கங்க நல்லா தூங்கிட்டு இருக்கோம், டீப் ஸ்லீப்பு யாராவது அடிக்கிறா வச்சுக்கோ தெரியுப்போ துக்கமே ஏற்படலை, இல்லை இல்லை சில்லுன்னு குழந்தை இதை மேலே வைக்கிறா சம்மரில் சுக்கமும் ஏற்படலை. ஏன்னா அவேர்னஸ் அப்போ இல்லை. அவன் என்ன சொல்லிட்டா, அப்போ சரீரம் போச்சுன்னா ஆத்மாவுக்கு ஞானம் இல்லை, ஞானம் இல்லாட்டி என்னென்னா இப்போ சுக்கத்துக்கு கிடையாது, சந்தோஷமாக இருக்கான்னு அர்த்தம் தான். அந்த மாதிரி இருக்க மாட்டேன், அவள் வாழ்க்கை அவள் வாழ்க்கை வந்தால் என்ன வந்தோ மாதிரி இருக்க மாட்டேன், அதெல்லாம் கிடையாது. பாஷ்யக்காரன் மதம் என்னென்னா, பார்க்கிறவன் உண்மை, பார்த்தல் உண்மை, பார்க்கப்படுறது உண்மை, அதான் பிரகிருதியும் சத்தியம். பார்க்குறவன் சொல்கிறோமோனா அதான் ஸ்வரூப ஞானம், பார்த்தல் இருக்கணும் அதான் தர்மபுத்த ஞானம் நம்ம சொல்லச்சு. அந்த பார்த்தல் அறிதல் தான், பார்த்தல்னா எல்லாத்துக்கும் பொது, மிச்ச சென்ஸாக தெரிஞ்சுக்கிறதுக்கு அது வரும். இப்போ கேட்குறோம், கேட்குறவன், கேட்டல், கேட்கப்படுறது, அது மாதிரி எல்லாமே மூணுமே எல்லாத்துலேயும் உண்மை. அப்போ அந்த கேட்டல் பார்த்தல் இதுதான் தர்மபுத்த ஞானத்தை வேலை, அதுவும் ஒரு ஆத்மாவுக்கு அந்த நோயருக்கு இன்செப்பரபிள் குவாலிட்டி அப்படின்னு ஸ்தாபனம் பண்ணுறது. இப்போ நோயர்ன்ற பர்பஸே இல்லையே, இப்போ மிச்ச பதங்கள்லாம் பார்த்தா நான் அந்த தெரிதல் அறிதலே இல்லைன்னா அப்போ நோயர்னு ஒன்றும் கிடையாது.
அதனால தான் அத்வைதத்தில் எல்லாத்தையுமே ஒத்துக்கலாதான். ஆத்மா கர்த்தா கிடையாது, ஞாத்தா கிடையாது, போக்தா கிடையாது, அவன் வெறும் ஞான சிறப்பம் அப்படின்னு அதை ஒத்துக்க. ஏன்னா வேதம் சொல்லியிருக்கு வெறும் ஞானம் அவனுக்கு, ஐ இஸ் நாட் அ நோயர், ஹி இஸ் ஒன்லி நாலெட்ஜ் அப்படின்னு சொல்கிறது அத்வைத்தம். பட் நம்ம என்ன சொல்கிறோம், ஹீ இஸ் அ நோயர், ஹீ இஸ் ஆஃப் நாலெட்ஜ், ஹீ இஸ் அ நோயர் ஆஸ் வெல். அதுதான் தர்மபூத ஞானத்துடைய வேலை. அவன் ஞாத்தான்னு சொல்கிறது தர்மபூத ஞானத்துடைய வேலை. அவன் நாலெட்ஜுன்னு சொல்கிறது சொரூப ஞானம். சொரூப ஞானத்தினால ஒரு ஆத்மா தன்னைத்தானே தெரிஞ்சுக்கிறது. தர்மபூத ஞானத்தினால தன்னை விட்டு இருக்கக்கூடிய மிச்ச வஸ்துக்கள் தெரிஞ்சுக்கணும். அதான் விஷயம். அது சேத்தனமோ அச்சேத்தனமோ, இன்னொரு ஆத்மாவும் தெரிஞ்சுக்கலாம், இன்னொரு அனாத்மாவும் தெரிஞ்சுக்கலாம். அது வந்து அந்த தெரிதல் ப்ராசஸில் இருக்குது. எதுக்கு சொல்ல வேண்டியிருக்குன்னா, கீதா சாஸ்திரம் முழுக்கவே ஆத்மாவுக்கு ஞாத்திருத்துவம் உண்டு, கர்த்திருத்துவம் உண்டு, போக்திருத்துவம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அறியும் தன்மை உண்டு, செயல் புரியும் தன்மை உண்டு, அந்த செயல் புரிஞ்சதுனால வரக்கூடிய பலனை அனுபவிக்கிற தன்மை உண்டு. இந்த மூணு ரிலேட்டடு. ஒருத்தனுக்கு நோயிங் எபிலிட்டி இல்லை வச்சுக்கோங்கோ, அப்போனா கர்த்திருத்தமே இருக்காது. இப்போ கர்த்திருத்தமே இல்லைன்னா போக்திருத்தமும் கிடையாது. இப்போ அதனால்தான் சாஸ்திரத்துக்கு ஸ்கோப் உண்டு. சாஸ்திரத்துக்கு என்ன ஸ்கோப்னா, சாஸ்திரம் வந்து அனிமல்ஸ்க்கோ இல்லாட்டி நம்மளை ஹியூமன் பீயிங்ஸ்லேயே யாருக்கெல்லாம் வந்து இந்த ஜென்மாவில் அந்த புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கா பாருங்க, அவள்லாம் வந்து சாஸ்திரம் பைண்டே பண்ணாது. அவள்லாம் சாஸ்திரம் அப்ளிகபிள் ஆகவே ஆகாது. ஏன்னா முதல்ல அவளுக்கு தன்னை பற்றின ஞானமும் ஏற்பட போகிறது இல்லை, எந்த பற்றின ஞானமும் அவள் ஏற்பட போகிறதே இல்லை. அப்போ ஞாத்திருத்தமே அவளுக்கு கிடையாது. அப்போ அதனால் அவளுக்கு கர்த்தத்துமே கிடையாது. அவளை போய் கர்த்தான்னு சொல்லவே முடியாது முதல்ல. அப்படி இல்லாதனால இந்த ஜென்மாவில் மிருகங்களுக்கோ இல்லை அந்த புத்தி சுவாதீனம் இல்லாதவருக்கோ புதுசாக கர்மா அக்ருவே ஆகாது. புண்ணிய பாபங்கள் இந்த ஜென்மாவில் அவளுக்கு சேரவே சேராது. அக்கௌண்ட் ஃப்ரோசன், நோ டிரான்சாக்ஷன். அடுத்த ஜென்மத்தில் தான் அவளுக்கு திருப்பியும். அப்போ இந்த ஜென்மா எதுக்கு அவள் எடுக்கிறான்னு கேட்டால், அவளோட பாப்பத்தை கழிக்கிறதுக்காக தான். இல்லை புண்ணியத்தை சில பேர் இருக்காங்க, சில பேர் அதை சொல்கிறா. சில நாய்கள் பார்த்தீங்கன்னா ரோட்டில் கஷ்டப்பட்டுருக்கு பாவம். சிலது பார்த்தா என் காற்று பக்கத்தாத்தில் ஒருத்தர் இருக்கா, டெய்லி அதோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ அவளுக்கு வேலையே, டே வாடா உட்காரா அதை குடிச்சு விட்டு தோட்டம் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அது கொடுத்து வச்சுருக்கு பாருங்க, அதோட கவுண்டர் பார்ட் எங்கேயோ ரெண்டில் கஷ்டப்பட்டுருக்கு. அப்போ அந்த ஜென்மாலையும் புண்ணியத்தனமாக வெறும் அனுபவிக்கிறதுக்கு மாத்திரம் அந்த பிறப்பு இருக்க தவிர புதுசாக அதை அக்ரூவ் பண்ண முடியாது. அப்போ இதை சொல்ல வந்தது தான் கீதா சாஸ்திரம். அதனால் கீதா சாஸ்திரம் சொன்னாமல் தான் முதல்ல ரெண்டாவது சாப்டரில் ஆரம்பிக்கச்சேவே பிரமாண்டம் பண்ணுறேன்னா, எப்படி நான் உண்மையோ அது மாதிரி நீ உண்மை அப்படிங்கிற, நான் இருக்க மாதிரி நீ இருக்க, நீ எப்போ பாரு இருப்ப, தனியாகவே இருப்பேன்னு அர்த்தம். நான் நீ ஒன்று தான் சொல்ல வரல. ஏன்னா அப்படி அத்வைதத்தை சொல்ல ஆரம்பிச்சு அவருக்கு இன்டென்ஷன் இருந்ததுன்னா, இங்கே பாருப்பா எல்லாம் போய் நான் தான் நீ தான் நான் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கணும். அவன் என்ன கேட்குறான், எனக்கு உண்மையை சொல்லு கேட்குறான். உண்மையை சொல்லுன்ற வரதுக்கு போயிட்டு தேவையில்லாமல் ஊரை சுற்றி வளைச்சிட்டு கடைசியில் இப்போ இருக்க சொன்னேன் இல்லையா எல்லாம் போய் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. அதுதான் அவளோட ஆர்குமெண்ட். அதனால் அப்படி அவர் அத்வைத ஞானியாக இருந்துட்டு வேறு பேதத்தை சொல்லியிருந்தாருன்னா அப்புறம் அவர் மேலே மிஸ்டேக் வந்துடும். அவருக்கு அவர் தய கம்பேஷன் இல்லை அப்படின்னா. அதனால் இப்படிலாம் ஆர்கியூ பண்ணி அதனால் கீதா சாஸ்திரமானது அத்வைத பரம் கிடையாதுன்னு முதல்ல அங்கே ஆரம்பித்து கண்டனம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ரெண்டாவது அத்தியாயத்தில் சாங்கிய யோகம்னு பேர். முழுக்க முழுக்க ஞானத்தை பற்றி சொல்கிறார், எப்படி ஆத்மாவானது அழிக்க முடியாது. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத வஸ்து வந்து நம்ம முதல்ல காட்ட முடியாது இதுதான் சொல்லிட்டு. அப்போ தெரிகிற வஸ்து இல்லைன்னு சொன்னால் புரிய வைக்க முடியும். அந்த மாதிரி சொல்லிவிட்டு அதை அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் மூணாவது அத்தியாயத்தில் கர்மாவை பற்றி சொன்னார். சொன்ன உடனே நாலாவது அத்தியாயத்தை ஆரம்பித்தோம். இந்த கர்மயோகத்தையும் நீ பண்ணுன்னு, ஏன் நீ பண்ணணுன்றதுக்காக முதல் இன்ட்ரடக்ஷனில் சொன்னார். ஞான யோகத்தில் அதிகாரம்னா ரைட்டு. ஞானயோகத்தை ஃபாலோ பண்ணுற அதிகாரம் இருந்தால் கூட கர்மயோகத்தை தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அதுலேயே ஞானமானது அடங்கியிருக்கு. அப்புறம் இந்த அதிகாரத்தில் கர்மாவினுடைய பேதங்கள் என்னென்ன, ஹவு டிஃப்ரெண்ட்லாம் சொல்லப்படுறதுல சொன்ன உடனே முதல்ல என்ன பண்ணார்னா, ஹவு ஓல்டுன்னு சொல்லணும் முதல்ல. புதுசாக சொன்னால் வச்சுங்க லோகத்தில் ஏற்றுக்க மாட்டேன், எதுவுமே நானாக அவனை சொல்கிறேன்னு சொன்னால் வச்சுங்க முதல்ல எல்லோரும் அப்செக்ட் பண்ணுவார், நீ என்ன பெருசாக சொல்கிறது. அப்போ அதுக்காக அவர் பகவான் என்ன பண்ணுறார், இதம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். எதிரியுமா முத முதல்ல விவஸ்வான் விவஸ்வதம் இந்த வைவஸ்வதம் ஆரம்பித்த விஷயம் இது. இது ஏதோ உனக்கு நான் நீ சண்டை போட உன்னை சண்டை போட அப்படின்றதுக்காக சொல்கிற சமாச்சாரம் இல்லை.
இதம் விவஸ்மதே யோகம் பிரோக்தவானகம் அவ்வியம். அவ்வியம் தானே போட்டிருக்காரு. இது அழியாத ஒரு பொருள் இந்த ஞானம், இந்த கர்மயோகம், அந்த இது பிராக்டிஸ். அதனால் இதை நான் முதல்ல சொன்னேன் ஆரம்பித்தார். அர்ஜுனன் என்ன பண்ணால் அதை விட்டுட்டான். அவன் சந்தேகம் வேறையாக போயிட்டு, அது எப்படி வந்து நீ இப்போ பிறந்திருக்க, விவஸ்பதமும் எப்போயோ எப்படி சொல்லியிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேள்வி தோன்றது. ஆனால் அவன் தாத்திரம்னு கேட்டால் பெருமாளுடைய அவதார ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக, எங்களுடைய பர்த் மாதிரி தான் உனக்கும் பர்த்தா, இல்லை கால நிர்ணயம் இருக்கா, கர்ம வசத்தினால பிறப்பா, இல்லை எவ்ரி யுகம் பிறந்தாதனும் கட்டாயம் ஏதாவது இருக்கா, அந்த மாதிரிலாம் அவனுடைய கேள்வியுடைய தாத்பரியம். அதுக்கெல்லாம் பகவான் என்ன பண்ணுறது பதில் சொல்கிறதுக்கெல்லாம், பகுவனியை வெதித்தானி ஜென்மானித்த வார்த்தினா தான்யகம் வேத சர்வாணி நித்தம் வேத பரந்தபன் சொன்னார். என்ன பண்ணுறேன் நான், பிரகிருத்தி ஸ்வாமதிஷ்டாய சம்பவாமி ஆத்மமாயா. ஆறாவது பத்தியத்தில் சொல்கிறார் என்ன பண்ணுறேன், ஸ்வாம் பிரகிருதி மதிஷ்டாய, என்னுடைய நேச்சர் இருக்கணும், அந்த நேச்சரை விட்டு கொடுக்காமயே நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய ஒரு சக்தியினால் நான் தோன்றுகிறேன். என்ன அதாவது மாயான்னு சொன்னால், ஈஸ்வனுடைய சக்தி, அவனுடைய ஒரு ஒரு பவர், அது வந்து இல்யூசரி ஃபோர்ஸ் கிடையாது. மாயானா பொதுவாக எல்லாருன்னா எல்லாம் மாயை அப்படின்னு சொல்கிறேன், அப்படி இல்லை, இல்லை ஒரு புரிஞ்சிக்க முடியாத சக்திக்கு பேர் தான் மாயான்னு பேர். அப்போ காரணத்தை சொல்கிறார் ஏகாத பத்தியத்தில், எதா எதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுத்தான தர்மஸ்ய ததாத்மானம் சுஜாமியம். எப்பப்பெல்லாம் தர்மத்துக்கு ஒரு தர்மம் எப்பெல்லாம் மலிஞ்சு போகிறதோ, அப்புறம் என்ன பண்ணுறேன், அதை திருப்பி சீர்த்து தூக்கி நிறுத்துறதுக்காக நான் ஆத்மானம் சுஜாமி, நானே அவதரிக்கிறேன் அப்படிங்கிறார். அதுக்கு மேலே சொல்கிறார், பரித்ராணாய சாது நாம் வினாசாயச்ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவம் இருக்கு. சாது பரித்ராணம் தான் முக்கியமான காரணம். அதுக்கு சில பேர் ஆட்சேபம் சொன்ன மாதிரி இருந்து வச்சுக்கோ, அங்கேருந்தே பண்ணலாமே இல்லையா, தென் இஸ் ஆல் ஆம்னி பொட்டன்ட் ஆம்னி பர்சன்லாம் சொல்லிச்சு, இங்கே வர வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ சொல்கிறாலும் நான் இங்கேருந்து பட்டன் அழுத்தினா ஜோக்கெல்லாம் போடுறா பாருங்க, இங்கேருந்து பட்டன் அழுத்தினாலே உங்கள் கண்ட்ரி காலி அப்படிங்கிறான், போகவே வேண்டாம் அப்படிங்கிறான், இங்கேருந்து அமுத்தினா உங்க அவர் அங்கேருந்தே காப்பாற்றலாமேண்ணா, அங்கேருந்து காப்பாற்றலாம், அதுவும் பண்ணிட்டு தான் இருக்கார். ஆனால் பாகவதாலுக்கு பெருமாளுடைய அனுபவம் கிடைக்காம போயிடும். இப்போ பிரபந்தம்லாம் எடுத்து வாசிக்கணும் வச்சுக்கோ, அந்த அவதாரங்களையே தான் போட்டு பேசியிருக்கேன், மத்ஸ்ய பூர்ம வராகன்னு எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் பண்ணியிருக்கேன். அப்போ அவளுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை அவள் எழுதி வச்சுருக்கா. அதை நம்மள மாதிரி இருக்கிறவா வந்து கேட்டு வாசித்து பூசித்தும் போக்கேன் போதுன்னு, அது நமக்கு என்ன பண்ணுறது, அது ஒரு ஹேத்துவார். அதனால் அந்த மாதிரி ஒரு இதுக்காகவும் இங்கே வந்து அந்த காரியத்தை பண்ணிட்டு போகிறான். யுகே யுகேன்னு சொல்கிறப்ப ஒரு ஒரு யுகத்தை எப்பப்போ தேவையோ. சரி, அப்போ உன்னுடைய ஜென்மால நீ வந்து இங்கே இருக்கியே, இங்கே வந்து இருக்கிற காலத்தில் எங்களை மாதிரி சரீரம் தான் உனக்கு, எங்களை மாதிரியும் கேட்டால் இல்லை, ஜென்ம கர்மச்சமே திவ்யம், எல்லாமே என்னோட திவ்யம் தான், அப்ராக்கிருதமான சரீரம் தான் சொன்னேன். கோவிலில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் கூட அப்ராக்கிருதமான விக்கிரகங்கள் தான். எப்பன்னு கேட்டால் அந்த ஆகம பிரகாரம், ஆகம விதிகள் பிரகாரம் அவைகளை அந்த பண்ணச்சு பிரதிஷ்டை பண்ணச்சு அவைகளுக்கும் அப்ராக்கிருதமான இதுதான். அதனால தான் சாநித்தியம்னு சொல்லுவார், அது எப்பயும் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ அந்த கோவில் கைங்கரியத்தில் இருக்கிறவரெல்லாம் அவள் எவ்வளோ சுத்தமாக இருந்து எவ்வளோ சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுறாலோ அந்தளவுக்கு அந்த விக்கிரகத்துக்கும், ஏன்னா அவர் வந்து நியூட்ரலில் இருக்க பெருமாள், நீங்கள் எப்படி என்னை ஆதரிக்கிறீங்களோ அந்தளவுக்கு நான் அங்கே சக்தியோடு இருப்பேன் பண்ணுறேன். இப்போ இவா விட்டுட்டானா அவர் கொண்டு இல்லை, அவர் மாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிடுவார் அவ்வளோதான். அதனால தான் சில இடங்களில் வந்து அந்த சக்தி அதிகமாக இருக்குது. சில பேர் ஆராதித்த பெருமாள்னு சொல்லிச்சு, அங்கே வந்து நமக்கு அந்த விக்கிரகத்துக்குண்டான பவர் ஜாஸ்தியாக இருக்க காரணம் என்னென்னா, அதை ஆராதிக்கிறவால அந்த விதிகள்லாம் ஃபாலோ பண்ணி அந்த சாநித்தியத்தை விடாமல் வச்சுட்டுருக்கேன். அதான் அப்போ அச்சையிலையும் பெருமாள் இருக்கான் கேட்டால் அது அப்ராக்கிருதமான திருமணி தான். இப்போ இப்படி சொல்லி வரைச்சு இப்படி கர்மயோகம் பண்ணுறவா வந்து ரொம்ப துர்லபாலாக இருக்காள்ன்றது, இப்படி தெரிஞ்சுட்டு பண்ணுறவா, என்னுடைய இந்த அவதார தெரிஞ்சுட்டு பண்ணுறவா ரொம்ப துர்லபால்ன்றார். ஏன்னா காங்க்ஷந்த கர்மணாம் சித்தி நிஜந்த இக தேவதாக க்ஷிப்ரம் ஹி மனுஷயலோகே சித்திர் பவதி கர்மஜா. ஏன்னா லோகத்தில் லோகோ பின்ன ருச்சிகின்னு வச்சு சொல்லுவாள் சம்ஸ்கிருதத்தில், லோகோ பின்ன ருச்சிகி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட். ஒருத்தர் காலத்தில் குழம்பு பிடிச்சினா ஒருத்தர் சாத்தனை பிடிச்சிருக்கு, சாத்தனை பிடிச்சவா குழம்பு சாத்து குத்திக்க மாட்டேன்ற,
அப்போ எல்லாருக்கும் ஒரு டேஸ்ட், எல்லாருக்கும் ஒரே விஷயத்துக்கு டேஸ்ட் இல்லை. அப்போ பெருமாளை என்ன பண்ணுறாருன்னா வேதத்தை சுத்தி பண்ணி வேதமே என்ன பண்ண கேட்டால் ஒவ்வொருத்தருக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் இதை வச்சு அடையலாம். அப்போ எல்லாருக்கும் இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி யாருக்கும் டிகாஷன் போட்டு அது இறங்கி சாப்பிட்றது பொறுமை இல்லை, டப்பா திறந்து போட்டு கலந்து சாப்பிட்டா அது தேவையில்லை இருக்கு. அப்போ எல்லாருக்கும் என்னென்னா இன்ஸ்டன்ட் ரிவார்டு தேவையாது. அப்போ யாரும் அந்த சிரந்தனமாக கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டுக்கு யாருக்கும் பொறுமை இல்லை. சொல்லணும்னா பேர்ட் இந்த ஹேண்ட் இஸ் வர்த் தன் டூ இந்த புஷ் அப்படிங்கிறான், அதுனா போய் ஹண்ட் பண்ணோம் கிடைக்கணும் அது மாதிரி இருக்கு. அப்போ மோக்ஷன்றது ஸ்திரமான ஒரு சுகமாக இருந்தால் கூட அது ஈஸியாக கிடைக்கக்கூடாது, வேற இது அல்ப சுகமாக இருந்தால் கூட கிடைக்கிறதும் இப்போ. அதனால் எல்லாருக்கும் அதில் பிரவிற்த்தி அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறேன் கேட்டால், பகவான் இப்படி சிருஷ்டி பண்ணி வச்சுருக்காங்க, சில தேவதைகளை சிருஷ்டி பண்ணி நீங்களே அதெல்லாம் கேட்டால் கொடுப்போம் அப்படின்னு அவன் அக்கௌண்ட்டில் பைசா போட்டு வச்சுருக்கான். அவன் என்ன பண்ணுறான், அந்த பைசா எடுத்து நம்மகிட்ட கொடுத்துட்டுருக்கான். அவளுக்கே அக்கௌண்ட்டுக்கு பேங்க்லாம் பைசா இல்லை, ரிசர்வ் பேங்க்லாம் கடன் வாங்கினோம். அது மாதிரி இவன் என்ன பண்ணுறான், அங்கேருந்து வந்ததை வச்சு அவள் கொடுத்துருக்காங்க. பட் அவெல்லாம் ரொம்ப ஈஸியாக கொடுத்துருவாளாம். அதனால் என்ன பண்ணுற ஜனங்க, எஜந்தே இக தேவதா, எல்லா தேவத்துக்களும் ஜனங்க போய் எஜனம் பண்ணுறான். கிப்ரம் ஹி மனுஷியலுக்கு சித்திர பகுதி கர்மஜா, உடனே உடனே அவள் ரிசல்ட் கிடைக்கிறது. கிடைச்ச உடனே அந்தந்த கோவிலில் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கு. எங்கே பாரு, ஏதாவது ரெண்டு விஷயங்கள் ரொம்ப இப்போ வேகமாக பரவின்னு இருக்கு, ஒன்று ஹோட்டல் இன்னொன்று கோவில். எந்த கோவிலுக்கு போனாலும் கூட்டம் இருக்குது, எந்த ஹோட்டலுக்கு போனாலும் கூட்டம் இருக்குது, எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து இருந்தது. ஏன்னா அவளுக்கு அங்கே போனால் வேண்டிக்கிற பலிக்கிறது, பலிக்காது யார் போகிறா, ஏதோ வியாழக்கிழமை அங்கே போனால் வெள்ளிக்கிழமை இங்கே போனேன்ட்டு அந்த பலிக்காது, உடனே எல்லாரும் போய்ட்றாங்க. ஏன்னா அந்தந்த தெய்வத்துக்கும் சக்தி இருக்குது, அது கிடைக்கிறது போய்ட்றாங்க. ஆனால் அவளால் மோட்சம் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் அவளால் மோட்சம் கொடுக்க முடியாது. ஏன்னா தேர் பார்ட் ஆஃப் கிரியேஷன் சொல்ல போகிறேன். இப்போ செட் தியரி மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, உள்ளுக்குள்ளே ஒரு வட்டம், அதுக்கு மேலே ஒரு வட்டம்னா இவ எல்லாமே இந்த சின்ன வட்டத்துக்குள்ளே தான் இருக்கா. அந்த வட்டத்துக்குள்ளே என்னென்ன முடியுமோ அதுதான் அவள் பண்ண முடியும். அவளுடைய இதை தாண்டி இருக்க மோட்சம்ன்றது, ஆனால் அவளால் கொடுக்க முடியாது. அந்த பெரிய வட்டத்தில் இருக்க பெருமாள் மட்டும்தான், அதனால தான் அவரால் மோட்சத்தை கொண்டு அந்த இடத்துக்கு அந்த டெரிட்டரிக்கு போகிறதோ வர்றதோ அவரால் தான் முடியும். அதனால் இவாளுக்கெல்லாம் மோட்சங்களுக்கு அருகதை இல்லை. அப்போ சிருஷ்டியை சொல்ல போகிறார் 13வது பத்தியத்தில். இந்த சிருஷ்டிக்கு இந்த கர்மயோகம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பேசிக் என்ன கிடையாதுன்னா அந்த சாதுர் வர்ணியம், சதுர் வர்ணம் சொல்லணும்னோ அதுதான் பேசிஸ். யதோக்த கர்மயோகாரம்ப விரோதி பாப்பக்ஷயேதும் ஆக, இப்போ ஏன் எல்லாராலையும் அந்த கர்மயோகா ஆரம்பிக்க முடியலை, அது பண்ணுறதுக்கு ஏன் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால், அதுக்கு விரோதி, விரோதினா அதுக்கு எதிர்க்க எதிர்ப்பு எதிர்க்கிறதுன்னு ஏதோ ஒன்று, அது என்னது பாப்பம், அந்த அந்த பாப்பத்தை எப்படி போக்கிக்கிறதுன்னு கேட்டால், இப்போ பூர்த்தியை தெரிஞ்சுக்கிறது தான். எம்பெருமா எப்படி சிருஷ்டி பண்ணுறான், எப்படி எல்லா சிஜங்களாக தெரிஞ்சுக்கிறது. அப்போ சொல்கிறார், சாதுர்வர்ணியம் மயா சுஷ்டம் குணகர்ம விபாகஷ தஸ்ய கர்த்தாரம் அப்படி மாம் வித்தி அகர்த்தாரம் அவ்யயம். அதாவது ஞான யோகம் கர்மயோகம் இல்லையா, இது ரெண்டு தான் கம்பேரிசனே. இப்போ கீதையினுடைய சாரம் என்ன கேட்டீங்கன்னா கர்ம ஞான பக்தி, இந்த மூணு பத்தி தான் விசாரம் நடந்துகிட்டே இருக்கு. அதில் சொல்லிட்டு வந்தார் ஞான யோகம் வசந்தது தான், டவுட் இல்லை, ஆனால் ரொம்ப கஷ்டம். கர்மயோகம் தாழ்ந்தது கிடையாது, ஆனால் ஈஸியும் கூட. அப்போ அந்த கர்மயோகத்தை எப்படி சொல்கிறது, இப்போ இப்போ ஆஃபீஸில் அதாவது நம்ம என்ன கிடையாதுன்னா நம்ம எதெல்லாம் நமக்கு லாஜிக்கலாக ஒத்து வருதோ அதெல்லாம் ஒத்துப்போம், மிச்சதெல்லாம் நம்ம ஒத்துக்க மாட்டோம் சில இதெல்லாம், ஏன்னா நமக்கே அதெல்லாம் சரியாக வரல, ஆனால் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம். ஆனால் லௌகிக எக்ஸாம்பிள்ஸ் தான் வைதிக எக்ஸாம்பிள்ஸ்க்கு எப்பயுமே. ஒருத்தர் கம்பெனி நடத்துகிறார் ஆரம்பிக்கிறான்னு வச்சுருந்தோம், அப்போ கம்பெனி நடத்துகிற வச்சுக்கோ போஸ்ட் வேணும் இல்லையா, முதல்லேருந்து போஸ்ட் வேணும். அப்போ போஸ்ட்டுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குச்சு, யார் வேணால் எது வேணால் அப்ளை பண்ணால் நான் போஸ்ட் போடுறா, அட்வர்டைஸ்மெண்ட் போடலையே, இந்த போஸ்ட்டுக்கு இந்த கல்வி இந்த அனுபவம் போடுறா, கீழே வரைச்சி இது மாதிரி இருந்தால் 8வது பாஸ் பண்ணால் போகிறோம், சில இதெல்லாம் 8வது பாஸ் பண்ணால் போகிறோம், 10வது 10வது பாஸ் பண்ணால் போகிறோம். அப்போ அது மாதிரி எந்த ஒரு கர்மாவை பண்ணுறதுக்கும் அதுக்கு தகுதி இருக்குது. அப்போ லௌகிகமாக பார்க்கச்சு அந்த தகுதியை வந்து படிப்பு அனுபவம் வச்சு தீர்மானம் பண்ணுறோம். ஆனால் வைதிகமாக பார்க்கச்சு குணங்கள் தான் அதுக்கு பிரதானம். இதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலாக வேர்ல்டை நம்ம பார்த்தாலும் நமக்கு தெரியறது, சில சில பேரால் சில காரியங்களை பண்ண முடியாது. ஏன்னா அவளோட பிரவிருத்தி அந்த மாதிரி ரஜோகுணம் ஜாஸ்தியாக இருக்குது. அது நம்ம வெளிநாடுல போய் பார்த்தா வச்சுக்கோ, அந்த ஆப்பிரிக்கன்ஸ்லாம் இருக்கா பாருங்க, அவெல்லாம் நிற்கவே முடியாது, முதல்ல டான்ஸ் ஆடிட்டே இருப்பான், பார்த்தீங்கன்னா தான் தெரியும் போய். ஏன்னா அவனோட சரீரமே அந்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு, அந்த ரஜோகுணம் ஜாஸ்தி. ஏன்னா அவளுக்கு அதான் அந்த டான்ஸ் நான் வந்துட்டு காரணம் என்னென்னா அவளுக்கு அந்த குணங்கள் அந்த மாதிரி இருக்குது. அதாவது இது எல்லாமே வந்து
எக்ஸப்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும் இதில், அதுக்காக நம்ம பிராண்ட் பண்ண முடியாது. பட் ப்ரிடாமினாக அப்படி தான் இருக்குது. பட் சில பேரை பாருங்கோ, சில சொசைட்டியில் சில பேர் சாத்விகாராக இருந்துருக்காங்க. ஏன்னா பர்த் ஒன்று, பிராட்டப் ரெண்டுமே இருக்குது. அப்போ அந்த மாதிரி விட்டுவா கிட்ட தான் சில வேலைகளை கொடுக்க முடியும். ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவு எடுக்கணும்னா அவர்கிட்ட கொடுக்க முடியும். இப்போ அவர்கிட்ட கொடுக்க முடியாது, இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தா அதை பண்ண முடியாது. அதனால் சொல்கிறாருன்னா, சாத்துர்வர்ணம் மயா சிஸ்டம் குணகர்ம விபாகஷக. குணம் கர்ம, என்ன குணம் ப்ரெடாமினாக இருக்கோ அந்த குணத்துக்கு ஏற்ற கர்மாவ பண்ண. இப்போ ஞான யோகம் கர்மயோகம் சொன்னச்சு, வசந்தது தாழ்ந்ததுன்னு சொன்னோம்னா, நிறைய கதைகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எல்லா கதைகளுமே இவைகளை எக்ஸ்பிளைன் பண்ண வந்தது தான். இந்த ஒரு கதை சொல்லுவாள் இல்லையா, நாரதர் வந்து இப்போ பாரு நாராயணன் சொல்லிட்டு இருக்கார். அவருக்கு கர்வம் இருந்தது, எப்பவுமே நம்ம ஞான யுகத்திலே இருக்கோம், பெருமாளத்தில் அவன் சொல்லிகிட்டே இருக்கோம். அப்போ சொல்லுவா ஒரு கதை மாதிரி வந்து அவர்கிட்ட என்ன பண்ணார், ஒரு எண்ணெய் கப்பு ஒன்று கொடுத்து பூமி போய் பிரதட்சணம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படி சொன்னார்னா, ஒரு குடியானவன் இருக்கான், அவனும் வந்து இப்பெல்லாம் முடியல பெருமாளுக்கு சொல்லிட்டு இருக்கான். பெருமாளுக்கு அவன் பேரில் ஒரு பிரீத்தி ஜாஸ்தியாக இருக்கான், இவருக்கு ஒரு அதனால் அசூயம் வந்துடுது. அது எப்படி, நான் 24/7 365 உன் பேரை சொல்லிட்டு இருக்கேன், அவன் எப்பயோ சொல்லிட்டு இருக்கான், அவன் பேரில் என்ன சொல்லிட்டு அதை பரீட்சை பண்ணுறார். ஒரு எண்ணெய் கப்பை கொடுத்து போய் பூமியை பிரதட்சணம் பண்ணிட்டு வா அப்படிங்கிறார். நாளில் என்ன பண்ண, எண்ணெய் கப் ஃபுல்லாக எண்ணெய் கொஞ்சம் இல்லை, அதை எடுத்துகிட்டு ரொம்ப ஜாகிரதையாக அது கீழே சொட்டாமல் இருக்கிறதுலையே அவருக்கு கவனம் இருக்குது. போயிட்டு வந்து அப்பாடா கீழே சொட்ட வேலை அப்படின்னார், பத்திரமா பணந்துட்டேன். சரி, எத்தனை வாட்டி என் பேரை சொன்னேன்னு கேட்டார். ஐயோ, பேரை அதெல்லாம் சொல்லலையே, நான் வந்து என்னோடய கவனம் முழுக்க அந்த எண்ணெய் கொட்டக்கூடாதுன்னு தான் இருந்திருந்தார். இப்போ அவனை பாருங்க, அங்கேருந்து பார்க்கற ரெண்டு பேரும் பார்த்தா அவன் காத்திர எழுந்துக்கிச்சு நாராயணா அப்படின்னு எழுந்துக்கிறான். ஏதோ அவன் குளிக்கிறான் நாராயணா அப்படி குளிக்கிறான். ஒரு விறக இது எடுத்து வெட்டுறான், வெட்டி முடிச்சுடன் நாராயணான்றான். சோர்ந்து உட்காந்துக்கிறான் நாராயணா. இப்படி அவன் பண்ணக்கூடிய காரியங்கள் எப்பயும் அவன் பெருமாள் பேரை விடவே இல்லை. எந்த டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறான், அத்தனை காரியம் பண்ணாலும் பெருமாள் பேரும் அவன் விடலை. இவர் பண்ணது ஒரே காரியம்தான், ஆனால் அவரால் அதை ஞாபகம் வச்சுக்க முடியல. அது மாதிரி ஞானயோகம்ன்றது ரொம்ப சிரமமான காரியம், ஆனால் கர்மயோகம் வந்து ஈஸின்னு சொல்லலாம். ஏன்னா பெருமாளை தியானம் பண்ணிட்டு பண்ணச்சு நமக்கு சமமும் தெரியறதில்லை, அது ஒரு அபியாசம் ஆகிடுறது. அந்த கர்மாலையும் ஞானமும் இன்பில்ட்டாக இருக்குன்னு சொல்லப்படுறேன். அது மாதிரி இந்த கதைகளுக்குலாம் இதான் அர்த்தம். பெருமாளாக அந்த காலத்தில் யாரும் இல்லை, ஏன்னா நம்மளை விட நம்மளோட ஆன்சர்ஸை வந்து நம்ம புத்தாலயம் கொடுத்துக்கணும். நமக்கு இப்போ தெரியாது, வயசானவங்க தெரியும் வச்சுருக்கோம். கண்டிப்பாக நம்மளை விட நமக்கு முன்னாடி இருந்தவா ரொம்ப புத்தாலயம். நமக்கு லௌகிகனான ஜாஸ்தி இருக்கலாம், என்ன பெரிய மொபைலையும் கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் பண்ணிட்டு நம்ம உச்சலை இல்லைன்னா அது ஒன்றும் பெரிய நம்மளை நம்ம பசங்க நம்மளோட பேரை பதிலாக அடிச்சு இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் அதில் புத்திசாஸ்திரம் இல்லை. இந்த இவ்வளவு இத்திஹாச புராணங்கள்லாம் வந்ததுக்கெல்லாம் காரணங்களும் ஒவ்வொருத்துக்கும் அந்த திருப்பி திருப்பி ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் தான். அப்போ தசிய கர்த்தாரம் அப்படி மாம்பித்தி, இப்படி இந்த சிருஷ்டி இருக்கணும், இந்த சிருஷ்டியை பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்கிறது. ஆனாலும் மாம் வித்தி அகர்த்தாரம் அவ்வியம், ஐ எம் அ டூயர் ஆஸ் வெல் அஸ் அ நான் டூயர், நான் தான் பண்ணேன் நான் பண்ணல அப்படிங்கிற. என்ன தாத்திரம் கேட்டீங்கன்னா, சிருஷ்டி நம்ம புரிஞ்சுக்கணும், ரெண்டாக இருக்க சிருஷ்டி, சமஷ்டி யஷ்டின்னு பேர். பிரபந்தத்துக்குலாம் ஏன் ஏத்தம் சொன்னேன்னா, இந்த இந்த கான்செப்ட்ஸை பேஸ் பண்ணி தான் அவன் பாடியிருக்காளே. இந்த கீதையில் சொல்லப்பட்ட கருத்துக்கள்லாம் அங்கே அப்படியே பிரதிபலிக்கிறது, அப்படி அங்கே அப்படியே துவனிக்கிறது. ஆய்வாளர் சொல்லிச்சு, தேவும் எப்பொருளும் படைக்க பூவின் நான்முகனை படைத்தங்கிறது. தேவும் எப்பொருளும் படைக்க பூவின் நான்முகனை படைத்த. அப்போ என்ன பண்ணலாம், முதல்லயே பிரம்மாவை சிருஷ்டி பண்ணச்சேவே, பிரம்மாவுக்கு அவர் ஃபர்தராக சிருஷ்டி பண்ணுறதுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிடுறார். அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் பிரம்மாவையே ஆக்சுவலாக சிருஷ்டி பண்ணுறது. இனிமேல் நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற பிரம்மாவுக்கு என்ன வேலை ரொம்ப ஈஸி, அதுக்கு மேலே நம்ம போய் தலிக பண்ணுற மாதிரி தான். நம்ம என்ன நெல் விதைச்சி அப்புறமா ஓனம் பண்ணுறோமோனா எல்லாம் சுத்தமாக இருக்குது, அப்படி போய் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுவும் இப்போ நிறைய வசதி வந்து வச்சுக்கோம். மிக்ஸி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, ஓவன் இருக்குது, அது மொத்தம் வேணும் திருமாற வேலை தான் வச்சுருக்கோம். ஆனால் அதுக்கும் நம்ம என்ன தோன்றது, நம்ம தான் பண்ணோன்னு தோன்றதா இல்லையா? அது மாதிரி பிரம்மாவுக்கும் அந்த மாதிரி தான், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுடுறார். தேவும் எப்பொருளும் படைக்க, அதுக்கு மேலே சிருஷ்டியை ஆரம்பம், தேவர்கள்லாம் படைக்கிறது மனுஷியாக அவெல்லாம் படைக்கிறதுக்கு பூவில் நான்முகனை படைத்தங்கிறது. அந்த பூனை தாமரை பூவை முதல்ல பிரம்மாவை சிருஷ்டி பண்ணுறாங்க. அதை சொல்கிறார் இப்போ
சமஷ்டி வெஷ்டி ரெண்டு இருக்கு. சமஷ்டினா மொத்தமாக அந்த அந்த எஷ்டி தனித்தனியாக இண்டிவிஜுவல் கிரியேஷனுக்கு முன்னாடி இந்த மொத்த இண்டிவிஜுவலுக்கும் எதெல்லாம் தேவையோ அதை முதல்ல பண்ணியிருந்தார். அப்போ அது வரைக்கும் அவர் பண்ணுறாரா, இதுக்கு மேலே பிரம்மா பண்ணுறாருன்னு இருக்கு. இப்போ இப்போ எதுக்காக நான் தான் கர்த்தா, ஆனால் நான் கர்த்தா இல்லைன்னு சொல்லணும். இப்போ கர்த்தானா யார், கர்த்தானா ஒரு விஷயத்தை உண்டு பண்ணுறவன். ஒரு விஷயம் இப்படி உண்டாருதுன்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்தனே. லோகத்தில் ஒரு பானை இருக்குது, ஒரு பானையை வந்து ஒரு குயவு பண்ணுறான், பண்ணிட்டு சொல்கிறான், அது ஒரு மாதிரி நம்ம பண்ணுற மாதிரி தான் வச்சுக்கலாம், பசங்களாம் சொல்லணும் இல்லையா, அதுதான் அதுவே அது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லுவான். சரியாக வரலையேட்டா சரியாக வரலன்னு கேட்டால், நான் தான் பண்ணேன் ஆனால் அதில் இருக்கிற ஃபால்ட்டுக்கு நான் பொறுப்பு இல்லை, அது சரியாக வராதுக்கு நான் காரணம் இல்லை, ஆனால் நான் தான் பண்ணேன்னா இது எப்படி ஒத்துக்க முடியும், எடுத்துக்க முடியாத பொறுப்பு எடுத்துக்கணும். சிருஷ்டியை பண்ணியிருக்கேன்னு சொன்னால் அந்த சிருஷ்டியிலே வைஷமியம் ஈவனாக இல்லைன்னு சொன்னால் அதுக்கு நிதான காரணம்னு கேட்டால் பெருமாதூரன் இல்லைங்கிறோம். சிருஷ்டியை பண்ணுறது நான் தான், அதுக்கு நான் கர்த்தா, ஆனால் வைஷமியத்துக்கு நான் கர்த்தா இல்லை. அது ஏன்னா நமக்கு தோன்றதா இல்லையா, என்னை மட்டும் இப்படி படைச்சிட்டான், அவள்லாம் சௌக்கியமாக படைச்சிருக்கான், எனக்கு மட்டும் இந்த கஷ்டத்தை கொடுத்துருங்க, ஏன் இப்படி இல்லை பாட்டு தான் வேறு எதனா சினிமாவில் வேறு வந்துருக்கு, ஏன் படைச்சான், மனித கடவுள் வந்து மனுஷனாக பிறந்து பார்க்கணும்ல, அவன் தொண்டு தான் பாடிட்டுருக்கான். இப்போ இப்போ சொல்ல போகிறாரு, அதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லைப்பா, சிருஷ்டி பண்ணதுக்கு நான் காரணமே தவிர இருக்கக்கூடிய டிஃபரன்சஸ் நான் காரணம் இல்லைன்னு. அதுதான் கர்த்தாரம் அப்படி மா வித்தி, அகர்த்தாரம் அப்படி மா வித்தின்னர். அதுக்கு பாஷகர் சொல்றார், சாத்துர்வர்ணிய பிரமுகம் பிரம்மாதி ஸ்தம்ப பரியந்தம், அங்கேருந்து ஆரம்பித்து எல்லாத்துக்கும் அந்த ஒரு கிளாசிஃபிகேஷன் இருக்கு, குணங்கள் பேஸ் பண்ணி சத்ரஜ ஸ்தமச வச்சுன்னு இருக்கு. கிருஷ்ணம் ஜெகத்து மொத்த ஜெகத்தையும் சத்வாதி குண விபாகேன தது அனுகுண சமாதி கர்ம விபாகேனச்ச பிரவிபக்தம் மயாதிஷ்டம். அப்போ இந்த கர்மயோகத்துக்கு பேஸ் தரக்கூடிய கர்மாவே இந்த சாத்துர்வர்ணத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அந்த சத்துர்வர்ணத்துக்கு பேஸ் குணங்கள் தான், பொதுவாக சொல்லச்சே எல்லாமே புது தான், ஏன்னா நம்மளே ஒத்துக்க மாட்டோம், நம்ம பார்த்தா அப்படி தெரியல நமக்கே, சாத்விக குணம் இருக்கவா நம்ம குறைஞ்சி போயிட்டாரு. அப்போ இந்த இந்த இதில் இருக்கிற வர்ணத்தில் இருக்கிறவாளுக்கு பை டெஃபினிஷன் சாத்விக குணங்கள் நிறைய இருக்கணும், இதில் இருக்கிறவாளுக்கு ரஜஸ் ஜாஸ்தியாக இருக்கணும், அதில் அவளுக்கு ரஜஸ் தமஸ் இருக்கணும், கடைசியில் தமஸ் இருக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் அவளுக்கு டியூட்டியை கொடுக்க முடியும். அதனால சொல்கிறார் இப்போ, சிருஷ்டி கிரகணம் பிரதர்ஷனார்த்தம் மயா ஏவ ரக்ஷதே மயா ஏவச்சு உபசம்ஹியதே. இப்போ சிருஷ்டம்னு சொன்னாருன்னோ, நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, நான் தான் அழிக்கிறேன்னு சொல்லலை. ஏன்னா நிறைய அதாவது ஃபிலாசபின்னு வரைச்சி வச்சுக்கோ, பிரம்மம்னு சொல்லிட்டு போயிடும் ஃபிலாசபி. ஃபிலாசபி வந்து ரொம்ப அது யாருன்னு பர்சனலைஸ் பண்ணாது, அது சிவன் பிரம்ம விஷ்ணு ருத்ரன்லாம் ரொம்ப போகாது. பட் ரிலீஜியனில் வரைச்சி ரொம்ப ஃபேமாக இருக்கும் அது. ஏன்னா நீங்கள் பாருங்களேன், இப்போ ஸ்துதி எழுதுறவாலா எந்த தேவத்தையாக இருந்தாலும் அந்த தேவதைக்கு நீ தான் உலகத்தை படைக்கிற, நீ தான் எல்லாம் எழுதிட்டு இருக்க, அந்த குணங்களை ஆரோபணம் பண்ணுறான். பட் அதை தான் என்ன பண்ணிருக்கா, நிர்ணயம் பண்ணிருக்கா இத்தர தேவதைகள்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா எதுக்காக இதை சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ட்ரினிட்டி ஆஃப் காட்ஸ்னு சொல்கிறான், சிவா விஷ்ணு பிரம்மான்னு சொல்லிட்டு சிவன்னா அழிக்கிறார், பிரம்மா படைக்கிறார், பெருமாள் வந்து ரட்சிக்கிறான்னு சொல்கிறாருன்னு. அதுக்காக சிருஷ்டம்னு பதத்தை போட்டுட்டார். சிருஷ்டம்னு சொன்னதுனாலேயே மிச்சரெண்டுமே இவரே பண்ணுறாருன்னு தாத்பரியம், அவன் மூலமாக பண்ணுறார் அவ்வளோதான், அவங்க மட்டும் கர்த்தா இவர் தான், அதை என்ன பண்ணுறாருன்னா அவன் மூலமாக பண்ணியிருக்கிறாருன்னு தாத்பரியம். அதான் போட்டுட்டார், சிருஷ்டி கிரகணம் பிரதர்ஷனார்த்தம் பெருமை சொல்கிறதுக்காக. அதை எதை இன்க்ளூட் பண்ணுறது, மயா ஏவ ரக்ஷியதே மயா ஏவச்சு உபசம்ஹியது, என்னாலேயே காப்பாற்றப்படுகிறது, என்னாலேயே அழிக்கப்படுகிறதுன்னு சொல்கிறார். தசிய விசித்திர சிருஷ்டியாதேகே கர்த்தானம் அப்படி அகர்த்தானம் அப்படி மாம் வித்தி. விசித்திரம் விசித்திரம்னாலே விவிதமாக இருக்கிறதுன்னு அர்த்தம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். சித்திரம்னா நேரத்தில் ஆக்சுவலாக சித்திரம்னா படம் சொல்லமா, படம்னு எடுத்துட்டாலே நிறைய கலர்ஸ் இருக்கும், அதில் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு சித்திரம்னு பேர். விசித்திரமாக இருக்குது விசித்திரமாக இருக்குனாலும் ரொம்ப விந்தையாக இருக்குன்னு சொல்கிறோம், ஏன்னா நிறைய விஷயங்கள் கலந்துருக்குன்ட்டு. அதாவது அந்த விசித்திரமாக இருக்கக்கூடிய சிருஷ்டிக்கு நான் தான் கர்த்தா, அதே சமயத்தில் நான் கர்த்தாவும் இல்லை. அதுக்கு காரணத்தை சொல்கிறார், கதம் இது அத்திர ஆக நமாம் கர்மானி லிம்பந்தி நமே கர்ம பலே ஸ்பிருகா இதிமாம் யோபி ஜானாதி கர்மபிர் ந சபத்யதே. இப்போ பூமி இருக்குது, நம்ம தோட்டம் இருக்குது,
தோட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணுன்னு பார்த்தா ஒரே மண்ணு தான். அதில் போய் நம்ம வெண்டைக்காய் செடி போடுறோம், கத்திரிக்காய் செடி போடுறோம், வேப மரம் போடுறோம் வச்சுருக்கோம், எலுமிச்சை எல்லாம் போடுறோம், மாமரம் போடுறோம். ஏன்னா மாம்பழ சீசன் சொல்லி அந்த கண்டிப்பாக ரொம்ப விசித்திர, நான் மாம்பழத்தை பகச நினச்சிருவேன் விசித்திரமாக எப்படி விதவிதமான மாம்பழம் அதுக்குள்ளே எவ்வளோ ஒரு ருச்சி இருக்குன்னு சொல்லுவேன். இப்போ ஒரே மண்ணில் போட்ட எல்லா விதைகளும் ஒரே மண்ணில் போட்ட விதை தானே, அப்போ இது எல்லா விதைகளுக்கும் அந்த அந்த செடிகள்லாம் அந்த மண்ணு தானே அதுக்கு காரணமாக இருக்குது வளர்கிறதுக்கு, சக்தி தான் கொடுக்கறது. அப்போனா எப்படி இருக்குன்னு கேட்டால் எல்லா விதைகளுமே ஒரே பழத்தை தான் கொடுக்கணும். வெண்டைக்காய் போட்டாலும் மாம்பழம் தான் வரணும், மாங்கொட்டையை போட்டாலும் மாம்பழம் தான் வரணும். ஆனால் அப்படி இல்லையே, வெண்டைக்காய் போட்டால் வெண்டைக்காய் தான் வருது, மாங்கொட்டை போட்டால் மாம்பழம் வருது, புளிய மரம் போட்டால் புளியை தான் வருது. அப்போ இந்த டிஃப்ரென்ஸுக்கு மண் காரணம் என்ன? மண் எல்லா ரசத்தையும் வச்சுருக்கு. சாஸ்திர பிரகாரமே ஷட்வித் ரசக, எல்லா ரசங்களும் பூமியில் இருக்குது. ஆனால் அந்தந்த விதை அந்தந்த ரசத்தை மாத்திரம் எடுத்துக்கிறது. இப்போ இது விதையோட ப்ராப்ளமா இல்லை மண்ணோட ப்ராப்ளமா? இது விதையோட ப்ராப்ளம் தான், மண்ணோட ப்ராப்ளம் கிடையாது. ஆனாலும் மண் தான் உண்டாக்குறது, மண் தான், மண் இல்லாட்டி எதுவும் வரவே போகிறது இல்லை. அந்த விளைச்சலுக்கு காரணம் மண் தான், ஆனால் அந்த வேதத்துக்கு காரணம் மண் இல்லை. அப்போ மண் கர்த்தாவமாக இருக்குது, அகர்த்தாவமாக இருக்குது. அது மாதிரி பெருமாள் என்ன சொன்னார்னா, எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து உண்டாக்குறது நான் தான், ஆனால் நீங்களாம் இப்படி இருக்கீங்கன்னா அதுக்கு நான் காரணம் இல்லை அப்படிங்கிற, அது உங்களுடைய கர்மா, அது உங்களுடைய ஒரு குணங்கள் இருக்கக்கூடிய ப்ராப்ளமே தவிர நான் வந்து அதுக்கு காரணம் கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதுக்காக சொல்கிறார் நமாம் கர்மானி லிம்பந்தி. ஏன்னா லோகத்தில் நம்ம பண்ணக்கூடிய நமக்கு எப்படி கர்மா அப்போ சேர்றதுன்னு கேட்டால் நம்ம பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸ்னால்தான். ஏன்னா அந்த பழத்தை உத்தேசிச்சு பண்ணுறோம் நம்ம, எனக்கு புண்ணியம் வரணும் அப்படின்னு காரியம் பண்ணுறோம் வச்சுருந்தோம், அந்த காரியத்தை ஒழுங்காக பண்ணோம்னா புண்ணியம் வந்து சேர்றது, இல்லை பண்ணக்கூடாத காரியத்தை பண்ணோம்னா பாபம் வந்து சேர்றது. அப்போ எந்த ஒரு காரியத்தை நம்ம பண்ணாலும் அந்த காரியத்தினால உண்டாகக்கூடிய கர்ம பலன் நம்மளை வந்து அடையிறது. ஏன்னா எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் பகவான் சொல்றார் நமாம் கர்மானி லிம்பந்தி, எனக்கு நான் பண்ணக்கூடிய காரியங்கள் இருக்கக்கூடிய கர்மாவானது என்னை வந்து சேராது. ப்ளஸ் நமே கர்ம பலே ஸ்பிருஹா, அந்த கர்ம பலத்தில் எனக்காக நான் சிருஷ்டி பண்ணல, நீங்களாம் கஷ்டப்படணும்னு நான் சிருஷ்டி பண்ணுறேன் இல்லையே, எனக்காக பண்ணல. அதில் அழகாச்சாரியில் அழகாரத்து காமிக்கிற தயாரத்தில் வரைச்சு நீ தான் வந்து என்ன சொல்ற கருண கலைப்பட மித்திரசி. ஏன்னா சிருஷ்டி பண்ணாட்டி என்ன கேட்டால் சேத்தனமும் அச்சேத்தனம் மாதிரி இருந்து போயிடும். அப்போ திருப்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது, திருப்பி புதுசாக முதலேருந்து ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம் சொல்லணும்னா எதுக்காக முதல்ல ஆட்டத்தை ஆரம்பிக்கிறா இப்போ? அப்போ எல்லாருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கிறது திருப்பியும். ஏன்னா ஆட்டம் போகிற போக்கில் போச்சு, சில பேர் அட்வான்டேஜில் சில பேர் டிஸ்அட்வான்டேஜில் இருக்கா, அப்போ அப்போ சில பேர் தோக்க வேண்டிய ஆடும். அப்போ திருப்பி ஆட்டத்தை முதலே ஆரம்பித்தா அப்போ எல்லாரும் திருப்பி ஒரு சான்ஸ் கிடைக்கும். அது மாதிரி சிருஷ்டியை பண்ணாட்டின்னா கேட்டால் சில பேர் சந்தர்ப்பம் கிடைக்காம அதனால சிருஷ்டி பண்ணுறேன் இல்லையா. அப்போ இதி மாம் யோபி ஜானாதி என்று என்னை எவர் அறிகிறார்களோ கர்மபிர் நசபத்யதே, அவருக்கு கர்மாவினால் எந்த விதமான பந்தமும் ஏற்படாது. அதுதான் பிரபந்தத்தில் ஆழ்வார்த்தில் வச்சு முன்னீர் ஞானம் படைத்த எம் முகில் மண்ணே அன்னால் நீ தந்த ஆக்கையின் வழி உழல்வேன். அது அப்படியே இங்கே சொல்லப்பட்டது, அப்படியே ரிஃப்ளெக்ஷன் இல்லை. முன்னீர் ஞானம் படைத்த என் முகில் மன்னனே அன்னால் நீ தந்த, நீ முத முதல்ல ஒரு சரீரத்தை கொடுத்த, அந்த சரீரத்தை வச்சு நான் ஒரு புண்ணியமோ பாபமோ பண்ணேன், அது ஒரு சரீரத்தை கொடுத்தது, அது ஒன்று அது ஒன்று. இன்னைக்கு வந்த சரீரத்துக்கு காரணம் இதுக்கு முந்தின சரீரம், அதுக்கு காரணம் அதுக்கு முந்தின சரீரம், ஆக மொத்தம் அன்னால் நீ தந்த ஆக்கையில் வழி உயர்கள். அதை தெரிஞ்சிருந்தால் அவர் எனக்கு படிப்பேன். முத முதல்ல கொடுத்தியே அதை எனக்கு கொடுத்த, அதை வச்சு நான் என்ன பண்ணேன் எத்தையோ பண்ணேன், அது அப்படியே கொண்டு வந்து இங்கே சேர்த்து அந்நாள் இருந்தால் ஆக்கை இது தெரிஞ்சதும் அவங்க பண்ணிட்டேன். அது மாதிரி சொல்லிச்சு பொல்லா ஆக்கையின் புனர்வினை அறுக்கலரா சொல்லா யானுன்னே சார்வதோ சூழ்ச்சியர். இந்த வினையை அறுத்தாதான் அந்த சரீரம் போகும். வந்துருக்காங்க அப்புறம் வினையை அறுத்தாதான் சரீரம் போகும், அது சரீரம் இருந்துதான் இருக்கும். அப்போ இந்த வினையை அறுக்கிறதுக்கு வழி சொல்லும் கேட்குறாரு. அப்போ அவனால் தான் முடியுன்றதுக்கு கேட்குறாரு. அடுத்து ஒரு சுவாரஸ்யம் மட்டும் பார்க்கலாம். எஞ்ஞான நாம் இருந்திருந்து இறங்கி அஞ்சு மெய்ஞானமின்றி வினைகள் பிறப்பழுத்தி எஞ்ஞான்றும் எங்கும் ஒழிவர நிறைந்து நின்ற மெய்ஞான சோது கண்ணனை மேவுதுமே. ஏன்னா இதுக்காக விஞ்ஞாபிக்கிறேன்னா
திருவாயு மூவியை கூட அத்வைதபரமாக வியாக்கியானம் பண்ணிட்டு இருக்கா சில பேர். அவிவாரம் முழுக்க முழுக்க நிருகர் மன்றத்தை தான் பாடிட்டுருக்காருன்னா எல்லாம் சொல்லாமே யார் அவர் யாருக்கு வந்து சொல்ல வேண்டியதுதானே. அதுக்கு இங்கே சொல்ல வர்றாங்க அவிவர், மெய்ஞானமின்றி வினையியல் பிறப்பழுந்தி. உண்மையான ஞானம் இல்லாமல் இந்த வினையினால் இருக்கக்கூடிய இந்த பிறப்பு இதுலேயே அழுந்துட்டு போனோம். எங்ஞான்றும் எங்கும் ஒளிவர நிறைந்து நின்ற மெய்ஞான சோதின்றது. அதாவது எல்லா இடத்துலையும் பரந்தெங்கும் கரந்தெங்கும் பரந்தெங்கும் சொல்லாமல் இருக்கக்கூடிய மெய்ஞான சோதி இது பிரம்மம். இப்போ நிர்பய பிரம்மத்தை பாடுறது அப்படியே விட்டுருக்கணுமா இல்லையா? மெய்ஞான சோதியை மேய்வதுமே விட்டுருக்கணும், ஆனால் அப்படி விடலை. கண்ணனை மேய்வதுமே அப்போ மெய்ஞான சோதி கண்ணனைன்னு சொன்னனால அந்த கண்ணன் தான் அந்த மெய்ஞான சோதி, அந்த மெய்ஞான சோதி தான் கண்ணன். அதனால் எல்லாம் மிஸ்டீப் பண்ண முடியாது. ஆழ்வார் வெரி கிளியராக வந்து விதித்தாத பரவாக தான் பாடியிருக்கார். அதுவும் கீதையினுடைய அம்சங்கள் அப்படியே அங்கே பிரதிபலிக்கிறது. அது ஒரு ஸ்டடியாக பண்ணலாம் கம்பேரிசன் பண்ணி பகவத்கீதா நிர்வாகி மொழிக்கு வரைச்சு இங்கே பகவான் என்ன சொல்லிருக்கானோ அதை அங்கே ஆழ்வார் அப்படியே அனுப்பிச்சு. நான் தான் பிரம்மங்கள் இருக்கேன் அதெல்லாம் கண்ணன் இங்கே வரைச்சு அது மாதிரி இருந்துட்டு இருக்கு. எதுக்காக சொல்ல வந்தேன்னா யோ மாம் மாம் யோ அபிஜானத்துன்னு சொன்னாருன்னோ என் அவளாக நம்ம என் நினச்சிட்டு யார் இருந்தால் தெரியலன்னு அப்படிலாம் நினச்சிக்கோண்டா. இந்த நம்மளோட ஆழ்வார் ஆச்சாரியர்கள் அவர் தெரிஞ்சிருந்தவா, அதை தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி சம்பிரதாயத்தில் தான் நமக்கு அதுக்காக சொல்ல வந்தேன். பாஷகர் சொல்றார், யதஹ இமானி விசித்திர சிருஷ்டியாதீனி நமாம் கர்மான் லிம்பந்தி நமாம் சம்பத்னந்தி. லோகத்தில் பொதுவாக ஒரு கர்மாவை ஒரு காரியத்தை ஒருத்தன் பண்ணுறான்னா அவன் பண்ணக்கூடிய நல்லதோ கெட்டதோ அவனை பயன் பண்ணுறது, ஆனால் என்ன எதுவும் பயன் பண்ணாது. நமாம் சம்பத்னந்தி, சம்பத்னம் பண்ணுறதுன்னா கட்டுறது, என்ன கட்டாது. நமத் பிரயுக்தானி இமானி தேவ மனுஷியாதி வைச்சித்யானி. நான் மத் பிரயுக்தான்னா இதில் இருக்கக்கூடிய தேவனாக இருக்கான் மனுஷனாக இருக்கான் மிருகமாக இருக்கான் இல்லை மனுஷனுக்குள்ளேயே ஜென்மா பிறகும் லோகத்தில் பணம் தெரியணும் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறா எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுருக்கா அல்லது சொர்க்கமாக இருக்கா. இதெல்லாம் நானாக ஆரம்பித்து வச்ச இது வித்தியாசம் இல்லை. எப்படி சிருஜ்யானாம் புண்ணிய பாப ரூப கர்ம விசேஷ பிரயுக்தானி இத்தியர்த்தா. சிருஜ்யன்னா உண்டாக்கப்பட்டவை படைக்கப்பட்டவை, அவைகளுடைய புண்ணிய பாப ரூப கர்ம விசேஷம் பிரயுக்தானி. அவைகளுக்கு இருக்கக்கூடிய புண்ணிய பாப கர்மங்கள் இப்போ பேங்க் தான் எக்ஸாம்பிள் இருக்குது. பேங்க்குக்கு போனால் வச்சுருந்தோம் நமக்கு எவ்வளோ பணம் இருக்கோ அவ்வளோ தான் பேங்க் கொடுப்பான். அதெல்லாம் முடியாது, ஒரு 10 ரூபா மேலே போட்டு கொடுப்பாங்கண்ணா. இல்லைப்பா அக்கௌண்ட்டில் விட தான் பைசா இருக்குது. ஆனால் சில பேருக்கு கொஞ்சம் ஃபெசிலிட்டி இருக்கும், ஏன்னா ஓவர் டிராஃப்ட் கரண்ட்டை பண்ண ஓவர் டிராஃப்ட் பண்ணலாம் அதுவும் கொடுக்குறான். அதுவும் சும்மா கொடுக்க மாட்டான், ஏன்னா கொலேட்ரல்னு பார்ப்பான் உன்னால் எவ்வளோ அசட்டை காமிக்க முடியும்னு கேட்குறான் இல்லையா. அப்போ ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி ஓகே படிக்கிறான். அது மாதிரி வரக்கூடிய புண்ணிய பாபங்களுக்கு ஒரு பேசிஸ் இருக்குது. அப்போ நமக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் நம்மளுடைய புண்ணிய பாபங்கள் அனுசரித்து தான் இருக்குது. இந்த ஜென்மாவில் இப்படி பிறந்திருக்கோம்னு சொன்னால் அதுக்கு காரணம் புண்ணிய பாபங்கள் தான். அதான் சிருஜ்யானாம் புண்ணிய பாப ரூப கர்ம விசேஷ பிரயுக்தானி இத்தியர்த்தம். அத பிராப்தா பிராப்த விவேக்கேன விசித்திர சிருஷ்டியாதேயே நான் அகம் கர்த்தா. ஆனால் கிடைச்சிருக்கு கிடைக்கல இந்த மாதிரி வேதங்கள்லாம் இருக்குன்னு சொன்னால் இதுக்கு நான் கர்த்தா அல்ல, சிருஷ்டிக்கு நான் கர்த்தா. ஆனால் அதில் இருக்கக்கூடிய வைச்சித்திரியத்துக்கு நான் கர்த்தா இல்லை. எதச்ச சிருஷ்டாக க்ஷேத்ரஜாக சிருஷ்டி லப்த கர்ண கலையவராக சிருஷ்டி லப்தம் போக்யஜாத்தம் பலசங்காதி ஹேத்துஸ்வ கர்மானுகுணம் புஞ்சதே சிருஷ்டியாதி கர்ம பலேச்ச தேஷாமேவ ஸ்பிருஹா இது ந மே ஸ்பிருஹா. அதனால் என்னன்னு கேட்டால் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். தோப்புலாம் இருக்கணும், சில பேர் என்ன பண்ணுறா அதை பார்த்து பார்த்துக்க முடியலன்னு குத்தையை கொட்டுடுறேன். இந்த குத்தையை கொட்டாமல் ஒழுங்காக அதை பார்த்துட்டு அதில் வரக்கூடிய லாப நஷ்டங்களை வந்து எஜமான சொல்லியிருந்தானே எஜமான ஹெல்ப் பண்ணுவான் சரி ஓகே அதை அவகரிக்கலாம் என்னோடது நினச்சி பண்ணுறா பாருங்க அப்போ தான் பிராப்தத்தில் மாட்டேங்குது. அதனால் நமக்கு கொடுத்துருக்கிற இந்த கரண கலைவரங்கள்லாம் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு அப்படின்னு புத்தி இருந்தால் வச்சுக்கோ. அப்போ நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் வேறு மாதிரி இருக்கும். இல்லை இல்லை இது நான் எனக்கு என்னுடைய சந்தோஷத்துக்காக நினைக்கச்சே தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ தான் துஷ்டகர்மா வந்து சேர்றது. பலசங்காதி ஹேத்துஸ்வ கர்மானுகுணம் புரிஞ்சது. இப்போ யார் என்ன பண்ணுறா போக்கியமாக நமக்கு கொடுக்கப்பட்ட போக்கியம் நினச்சிட்டு என்ன பண்ணுறா எல்லாரும். அதான் ஈஷாவாசி உபநிஷத்தில் என்ன சொல்கிறது, ஈஷாவாசியம் இதம் சர்வம் மா கிருதக கசஸ்வி தனம் சொல்கிறது. எல்லாமே தேன தேன புஞ்சிதாக எதுவுமே நம்மளுது இல்லைன்ற எண்ணம் நமக்கு இருக்கணும். இருந்தால் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறது அது இல்லாமல் இல்லை கண்டிப்பாக. ஏன்னா ஞானம் கண்டிப்பாக சுகத்தை கொடுக்குறது எல்லாம் ஏன் இருக்குன்னா ஏதோ முன் இருந்து கர்மா நம்மகிட்ட வசதி இருக்குது. பட் அதுக்காக நம்ம எதுவும் போச்சு எடுத்து போக போகிறது இல்லை. இதெல்லாம் என்னென்ன எண்ணமும் இருக்க வேண்டாம் அப்படின்றப்ப தேன தெக்தேன புஞ்சிதாக அதை விட்டு இருக்கிறவளுக்கு கண்டிப்பாக சௌக்கியம் இருக்குது. அவளுக்கு ஃபர்தராக கெட்ட கர்மா வந்து சேர்றது இல்லை.
ஆனால் எப்போ இதெல்லாம் என்னோடது அப்படின்னு ஒருத்தன் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினச்சி தப்பான கர்மாவில் பிரவர்த்திக்கிறானோ அப்போ கர்மாவானது சேர்றது. ஆக மொத்தம் இந்த படைக்கப்பட்டவாளுடைய பிரவர்த்தி அவள் நடவடிக்கை அந்த கர்மா, அதுக்கேற்ற மாதிரி என்ன இருக்குது அவளுடைய பேங்க் பேலன்ஸு லோனோ இல்லை டெபாசிட்டோ அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டே போகுது. அடுத்த சிருஷ்டிக்கு அதுவே காரணமாக இருக்கிறது, நான் காரணம் இல்லைன்னு சொன்னார். இன்னொன்று இதை எதுக்கு படைக்கிறான்னு விசாரம் பண்ணிச்சே, அதை சம்பிரதாயத்தில் சொல்லுவா சுவாரஸ்யமாக, எவனாவது ஒருத்தன் இங்கே வரமாட்டானா நம்ம காத்துட்டு இருக்கான்னு சொல்லுவோம். இவ்வளோத்தையும் கொடுத்துட்டு எதுக்காக சிருஷ்டி பண்ணானா, இந்த சிருஷ்டியில் எவனாவது ஒருத்தர் தேடி எங்கிட்ட வரமாட்டானான்னு இன்னொன்று காத்துட்டு இருக்கா. இதெல்லாம் ஒரு சுவாரஸ்யமாக சொல்லப்பட விஷயம். தர்மார்த்த காம மோட்ச இந்த புருஷார்த்தங்களை அடையணும்னு சொன்னால் கூட மோட்சத்துக்கு இந்த சரீரம் கண்டிப்பாக போகணும், இந்த மனசு கண்டிப்பாக போகணும். எதையும் விட்டுபடியாது நம்மளால, ஏன்னா இதை வச்சுருந்தா இதுதான் நமக்கு திருப்பி இது மனையவே காரணம் மனுஷியானா பந்த மோட்சயோகம்னு சொல்லிச்சு, பந்தத்துக்கும் இதுதான் காரணம் மோட்சத்துக்கும் இதுதான் காரணம். அதனால் அதுக்காக சரீரத்தை கொடுத்துருக்காரு. அப்படி கொடுத்தது யாருக்கு பிரயோஜனம் கேட்டால், நமக்கு தான் பிரயோஜனம், எனக்கு கிடையாது உங்களுக்கு தான், அவைகளுக்கு தான். தேஷாமேவ ஸ்பிருகா இது நமே ஸ்பிருகா, அந்த பலனில் அவைகளுக்கு தான் ஆசை எனக்கு கிடையாது. ததா சூத்திரக்காரக, சூத்திரக்காரகனா பாதராயணர். ஏன்னா பிரம்மசூத்திரத்திலே இந்த விஷயம் இந்த இது பண்ணுறா விசாரம் பண்ணுறா. இப்போ சில பேர் என்ன பண்ணுறா, அத்வைதம் தான் ரியல் வேதாந்தம், விசிஷ்டாத்வைதம் வேதம்லாம் வந்து பக்தி ஸ்கூல்ஸ் ஆஃப் வேதாந்தான்னு எழுதுறான் ராமகிருஷ்ணா பண்ணுறா, அதை எழுதுறான். இப்போ பக்தி ஸ்கூல்ஸ் ஆஃப் வேதாந்தானா என்னமோ ஒரு படிக்கலையே இல்லை வேறு ஏதோ சொல்கிறான்னு நினச்சி மாதிரி பண்ணிட்டு இருக்கான். அப்படிலாம் கிடையாது, பிரம்மசூத்திரத்தை வாசித்தா தான் அது புரியும். ஏன்னா தீஸ்டிக்காக அத்வைதம் தீஸ்டிக் கிடையாது, அத்வைதம் வந்து இம்பர்சனல். ஏன்னா பிரம்மம் வந்து அவள் பர்சனல் ஐடென்டிஃபை பண்ணல, அப்போ நிர்குணமாக பிரம்மம் இருக்குன்னு சொல்லச்சு. அது தீஸ்டிக் தீஸ்டிக்னா ஒரு பர்சனல் காட் வச்சுட்டு அதுக்கு நம்ம பண்ணக்கூடிய இதெல்லாம் உபாசனை எல்லாம் அத்வைதம் நிர்குணம் பிரம்மம் சொல்லச்சு, பர்சனல் எதுவே கிடையாது. அதனால் என்ன பண்ணிட்டனா சேஃபாக அந்த ஸ்கூலை ப்ரிஃபர் பண்ணுறவா, மிச்ச வேதாந்த ஸ்கூலெல்லாம் ஏதோ பக்தி ஸ்கூலாக வேதாந்தா அப்படின்னு போட்டுச்சு. ஆனால் பிரம்மசூத்திரம் வாஸ்தான் தெரியும், பிரம்மசூத்திரமே தீஸ்டிக் தான், பிரம்மசூத்திரமே தீஸ்டிக் தான். பிரம்மசூத்திரம் தீஸ்டிக்காக இருந்ததுன்னா பிரம்மசூத்திரத்தை ஃபாலோ பண்ணுற ஸ்கூல்ஸும் தீஸ்டிக்காக தான் இருந்தாலும். சூத்திரக்கார என்ன சொல்கிறார், வைஷம்ய நைர்கிருண்யேன சாபேக்ஷத்வா, இந்த பிரம்ம இந்த சிருஷ்டியை பண்ணக்கூடிய பிரம்மத்தில் வைஷம்யம் கிடையாது, நைர்கிருண்யம் கிடையாது, ரெண்டும் தோஷம். வைஷம்யம்னா தோஷம். இப்போ இந்த காலத்தில் பாருங்க, எல்லாம் கம்பெனி வச்சுருக்கா, ஒரு பெரிய மேனுஃபேக்சர் வரான் வச்சுருக்கோம், கார் மேனுஃபேக்சர் ஹுண்டாய் வரான் இல்லை ஃபோர்டு வரான் அப்படின்னா அதை சுற்றி ஒரு 100 கம்பெனி சின்ன சின்ன கம்பெனி வந்துடும். ஏன்னா அவன் சின்ன சின்ன பார்ட்ஸ் சப்ளை பண்ணுவான், இந்த சின்ன சின்ன பார்ட்ஸ் சப்ளை பண்ணுறான் இல்லையா, இந்த ஃபோர்டு ஹுண்டாய் வந்து மொத்தத்தை அப்படியே வாங்கிக்க மாட்டான். என்ன பண்ணுவான், ஒரு குவாலிட்டி செக் பண்ணுவான் முதல்ல, அவன் 100 ப்ராடக்ட் கொடுத்தா 100 அவன் கியூசி பண்ணுவான், கியூசி பண்ணி 100 ஒழுங்காக தான் எடுத்துப்பான். ஒழுங்காக வஸ்து இவன் எடுத்துக்கு போகிறான், ஒழுங்காக இல்லாத வஸ்து கொடுத்தான்னா அப்போ அந்த மேனுஃபேக்சர் மேலே தோஷம், கரெக்டாக கரெக்டாக இல்லையா? அந்த காஃபி அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஒரு சூப்பராக ஒரு பிரில்லியன் அட்வர்டைஸ்மெண்ட் போயிட்டான், அந்த காஃபி விதையெல்லாம் எடுத்து வைப்பான் ஒருத்தன், அந்த காஃபி ஒரு காஃபி விதையை ரிஜெக்ட் பண்ணுவான், ரிஜெக்ட் பண்ணிச்சு அது அழுவும், உடனே சாரி பண்ணுவான், இது நல்லா இல்லை அந்த மாதிரி அவன் சூஸ் பண்ணி அந்த காஃபி கொடுக்குறானா, அதுக்காக போட்டிருக்கான். அப்போ நம்ம சாதாரண நம்ம ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய விஷயத்தில் ஒரு தோஷம் இருந்தால் என்ன பண்ணுவோம், ரிஜெக்ட் பண்ணுவோம். நம்ம மாதிரி எதுவும் நடக்கிறது சரியில்லை சரியில்லை தான், நீங்கள் வேண்டாம் வெளில சாப்பிட்டு எதாவது சொல்கிறோம். அப்போ தோஷம் இல்லை வஸ்துவை கிரியேட் பண்ணால் அந்த கிரியேட்டருக்கு தோஷம் போகிறதா இல்லையா? அப்போ இந்த விசித்திரமான உலகத்தில் எவ்வளோ தோஷங்கள் இருக்குது, அப்போ இதை உண்டு பண்ண பிரம்மத்தை தானே தோஷம் போய் சேரணும்னு சொன்னால் வைஷமியம் என்ன அதுக்கு கிடையாது. சரி, தோஷமான வஸ்துவை கிரியேட் பண்ணணும்னா முதல்ல தயை இல்லாமல் இருக்கணும் இல்லையா? ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், கஷ்டப்படுறவன அப்படியே கிரியேட் பண்ணால் அப்போ என்ன கடவுள் சொல்கிறானா இல்லையா? ரோட்டில் சொல்லச்சே என்ன கடவுள் இல்லையா, இப்போ கடவுளுக்கு வந்து இதுவே இல்லை தயே இல்லையா, மயம் கஷ்டப்பட்டு இருக்கான்னு சொன்னால் அப்போ நைர்கிருண்யம் தோஷம் வந்து கிருணா கிருணான தயை, நெர்கிருணானா தயையின்மை, நைர்கிருண்யம் அப்படின்னா தயையின்மைன்னு குறிக்கிறது. அப்போ லோகத்தில் இருக்கக்கூடிய விசித்திரத்தாச்சு தோஷம், அதில் கூட வைஷமியம் தயையின்மை ரெண்டுமே ந அப்படிங்கிற
நானா ரெண்டும் பிரம்மத்துக்கு கிடையாது. ஏன் சாபேக்ஷத்வா, அபேக்ஷா அபேக்ஷனா ஏதோ ஒன்று எதிர்பார்க்கறது, கிரியேட் பண்ணச்சு. என்னத்தை எதிர்பார்க்கறது? கர்மாவை எதிர்பார்க்கறது. அப்போ இது இன்னும் விடலை, நமக்கு ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கு. அப்போ ஒருத்தன் கேட்டால் முதல்ல கர்மா எப்படி வந்தது அப்படின்னு, யாராவது ஆப்பிள் கடிச்சாலா இல்லை பறிச்சாலா இதெல்லாம் கேட்கலாம். அப்போ சொல்ல பிரதம பிரகிருதி என்ன பண்ணா ப்ரொவைட்ஸ் அண்ட் ஈக்குவல். இது ஒரு ஒரு சிருஷ்டியும் போதும், முதல் ஆக்டிவிட்டியை எதிர்பார்க்குறான் என்ன பண்ணுறான் பார்க்கலான்னு. நம்ம போது ஆற்றுல குழந்திருக்கிறது எடுக்கிறது பார்க்கலாம், நம்ம வெயிட் பண்ணுறோமோ நான். அப்போ நல்லது பண்ணால் சாது கர்மம் பண்ணால் அதுக்கு அதுக்கு உண்டான நெக்ஸ்ட் இது பண்ணி கொடுக்குறான். தப்பு பண்ணால் தடுக்கிறது இல்லாமல் அதையும் விட்டுடுறான் சரிப்போம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நமக்கு இருக்கிற சம்ஸ்காரம் தான் அல்லது காரணம், அது அவன் மேலே மிஸ்டேக் கிடையாது. நீ விருப்பப்பட்ட, நீ இதில் விருப்பப்பட்டு கேட்ட சொல்லலை, நீ இதில் கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வரைச்சு. அது மாதிரி என்ன பண்ணனா பிரதம பிரவிருத்தின்னு எதிர்பார்க்குறான். முதல்ல என்ன பண்ணுறோம் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறது. பட் திருத்திக்கு சந்தர்ப்பம் கொடுக்க போகிறான் பின்னாடி வேறு விஷயம். இருந்தாலும் எதுக்கு சொல்ல வர அப்படின்னா சாபேக்ஷத்வாத், சாபேக்ஷத்வாத்னா எதையும் எதிர்பார்க்கறது கர்மம். எதை எதிர்பார்க்கறதுனா இவாளுடைய கர்ம சம்ஸ்காரம் இத்தியாதிகள் எதிர்பார்த்தா அது திருஷ்டியே பண்ணுறது. ததாக பகவான் பராசர, பகவான் பராசரான விஷ்ணு புராணம் விஷ்ணுவாஸ் என்ன சொல்றாரு, நிமித்த மாத்திரம் ஏவ அயம் சிஜ்யானாம் சர்க்க கர்மணி. அயம் அயம்னா பிரம்மத்தை குறித்து சொல்றது. நிமித்த மாத்திரம், நிமித்த மாத்திரம்னா ஜஸ்ட் சப்போர்ட்டிவ் காஸ் மாதிரி. எது க பிரதான காரணம், பிரதான காரணி பூதா யதோவை சிஜ்ய சக்தய. மண்ணில் வந்து மண் சரியா இல்லை வச்சுருக்கோம், பானை சரியா வராது இல்லையா. மண் சரியா இருந்தால் தான் பானை சரியா வரப்போறது. அப்ப மண்ணில் இருக்கிற தோஷம் தான் அது, அது பண்ணுறவனுடைய தோஷம் கிடையாது. எங்க இது நம்ம நம்ம சொல்லிட்டு போக முடியாது, இதை நம்ம நம்ம படிச்சு நமக்கு அது அப்ளை ஆகும். இது பகவானுடைய சிருஷ்டிக்கு வரைச்சு பகவான் என்ன பண்ணா இருக்கிறத அப்படியே பண்ணுறாங்க. அப்ப சக்தி இருந்தால் வந்து சுத்தம் வரதில்லை. அதனால நிமித்த மாத்திரம் முக்துவா இதம் நானே கிஞ்சித் அபேட்சதே நியதே தபதாம் சிரேஷ்ட ஸ்வசக்தியா வஸ்து வஸ்துதாம். ஒரு ஒரு வஸ்துவும் இந்த மாதிரி நீங்க இருக்குன்னு சொன்னா அதனுடைய சக்தி, சக்தினா கர்மா, அதனுடைய கர்மாவை அபேட்சை பண்ணி தான் அந்த சிருஷ்டியானது உண்டா இருக்கே தவிர இதுல பகவானுடைய இன்டர்ஃபரன்ஸ் கிடையாது. இது தப்பு கிடையாது, ஆக்சுவலா இது ரைட்டு. ஏன்னா இது எவ்வளவு ஃப்ரீடம் கொடுக்குறான் பாருங்க, அதை நம்ம பார்க்கணும் இல்லையா. ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறான் பாருங்க, எவ்வளோ ஒரு மெக்னானிமிட்டி இருந்தால் ஃப்ரீடம் கொடுக்க முடியும். இல்லாட்டி வலுக்கட்டாயமா வா எல்லாரும் வாங்க கிளம்பணும் டேஷன் பண்ணலாமா இல்லையா, அப்படி பண்ணுறது இல்லை. சரி போட்டோம், ஏதோ ஆசைப்படுறான் பண்ணிட்டுன்ற மாதிரி தான் எம்பெருமானோட அப்ரோச் இருக்கு. அதனால சொல்லிச்சு என்ன பண்ணுறதுன்னா ஸ்வசக்தியா வஸ்து வசுதா. இன்னைக்கு ஒரு அவரு ஜீவாத்மா இந்த மாதிரி கஷ்டப்பட்டுருக்குன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் பெருமாள் காரணம் இல்லை, அதுக்கு அதேதான் காரணம், அதோட கர்மா தான் காரணம். ஆனால் அது திருந்துமே ஆனால் அதை திருத்தத்துக்கு ரெடியாக இருக்க வேறு விஷயம். பட் இந்த ஸ்திதிக்கு அந்த தோஷமானது பிரம்மத்துக்கிட்ட போகாது. சந்தோஷமாக இருக்கானே அப்படின்னு சொன்னால் அது அவனுடைய புண்ணிய விசேஷம். இருந்தாலும் அண்டர்லைன் ஃபேக்டர் ஒன்று இருக்குது. என்ன ஃபேக்டர்னா நமக்கு முதல்ல ஸ்பேஸ் கொடுக்கணும் நம்ம முதல்ல. அதுக்கு சில பேர் கேட்கலாம், நான் புண்ணியம் பண்ணேன் நான் சந்தோஷமாக இருக்கேன், எதுக்காக நான் போய் தெய்வத்தை வணங்கணும்னு கேட்கலாம் இல்லையா. ஆனால் அதுக்கு என்ன தரமா தப்பு, அந்த ஆட்டிடியூடு, அந்த புண்ணிய கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு அவென்யூ வேணுமே. அதை நம்மளாம் ஒன்று பண்ணோம், பைசா நம்மக்கிட்ட இருக்குது, லட்ச ரூபா நான் வச்சுட்டு இருக்கேன், ஆனால் வாங்குறதுக்கு வஸ்து விற்கிறவனே இல்லைன்னா லட்ச ரூபா என்ன பண்ண முடியும். என்னுடைய புண்ணியம் 1,00,000 சேர்த்தது, ஆனால் வஸ்துவை வாங்குறதுக்கு மார்க்கெட்டு வேணும் செல்லர் வேணும் இதெல்லாம் நான் ஒன்று பண்ணலையே. அது மாதிரி அந்த போக்கியத்தை கொடுக்கறதுக்கு பெருமாள் தான் உதாசம் பண்ணுறான். நம்ம அந்த பைசாவான நம்ம புண்ணியம் தான் சேர்த்துக்கலாம், அதுதான் அதை புரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா சிலருங்க என்ன வரலாம், நான் புண்ணியம் பண்ணேன் நான் லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னால் இப்படி அர்த்தம் கிடையாது. புண்ணியம் பண்ணியிருக்கலாம், ஆனால் அந்த புண்ணியத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வேணுமா இல்லையா. டெபிட் கார்டு 1 crore 1 crore இருக்கட்டும், ஸ்வைப் பண்ணுற மிஷின் இல்லாட்டி என்ன பண்ண முடியாது, அது வேணுமே. அதை கொடுக்குறது பகவான் தான். அந்த மாதிரி சிஜ்யானாம் தேவாதீனாம் க்ஷேத்ரஜானாம் சிருஷ்டேகே காரண மாத்திரமேவ அயம் பரமபுருஷா. அந்த க்ஷேத்ரஜ்ஞான பிறகு சொல்லப்படுற க்ஷேத்திரம்னா பிரகிருதி சரீரத்தை குறிக்க போகிறது, க்ஷேத்ரஜ்ஞானா அந்த ஜீவாத்மா குறிக்க போகிறது, விவசாயி நிலம் அந்த கணக்கில் வரும் அது. அது பரமபுருஷா வெறும் இந்த சிருஷ்டிக்கு மட்டும்தான் காரணம். தேவாதி வைச்சித்திரியத்து பிரதான காரணம் சிருஜ்ய பூத் க்ஷேத்ரஜானாம்
பிராச்சீன கர்ம சக்தையாக இருக்கும். இந்த விசித்திரத்துக்கு இந்த டிஃபரன்ஸஸுக்கு அவளோட கர்மா தான் காரணம். அதக நிமித்த மாத்திரம் முக்துவா சிருஷ்டே கர்த்தாரம் பரமபுருஷம் முக்துவா இதம் க்ஷேத்ரஜ்ஞ வஸ்து தேவாதி விசித்திர பாவே ந அந்யத் அபேக்ஷதே ஸ்வகத பிராச்சீன கர்மசக்தியா ஏவகி தேவாதி வஸ்து பாவம் நீயத்தை இத்தியத்தக. அதனால நேரம் தான் உனக்கு தோன்றது, இதுக்கு நம்ம கண்டிப்பாக இதுலேருந்து இந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம், இந்த சிருஷ்டிக்கு ஏற்பட்டதுக்கு இதுதான் காரணம், நம்மளுடைய கர்மா இல்லை, அதை எப்படி அதுலேருந்து விடுபடுறதுன்ற அடுத்த முயற்சியை நம்ம பண்ணணும். ஆனால் சிருஷ்டி கர்மம் இப்படி தான், இதனால்தான் பகவான் கர்த்தாவும் இருக்கான் அகர்த்தாவும் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறோம். நிமித்த மாத்திரம்னு சொல்லுவோம். ஏவம் முக்தேன பிரகாரேன சிருஷ்டியா தேகே கர்த்தாரம் அபி அகர்த்தாரம் சிருஷ்டியாதி கர்மபல சங்க ரஹிதம் ச யோ மாம் அபிஜானாதி ச கர்மயோகாரம்ப விரோதிபிஹி பலசங்காதி ஹேதுபிஹி பிராச்சீன கர்மபிஹி ந சம்பத்தியதே முச்சதே கதா. இப்படி தெரிஞ்சுண்டு சொல்லப்பட்ட வகையில் எப்படி என்ன கர்த்தாவாகவும் அகர்த்தாவும் தெரிஞ்சுண்டு இந்த இந்த சிருஷ்டினால் இருக்கக்கூடிய கர்மபலம் என்ன கிடையாது அப்படின்னு தெரிஞ்சுட்டு இருக்காளன்னோ அவள் என்ன பண்ணுறா, அந்த கர்மயோகத்தை பண்ணி அந்த இதுலேருந்து விடுபடுறான்னு இதுக்கு தாற்பயமா இருது. முச்சியத்தேன்னு இதில் என்ன ஒரு விஷயம் கிடையாதுனா, ஒரு ஒரு விசாரம் பண்ணுறா. முதல் விசாரம் என்னென்னா, இப்போ தான் பிரபத்தின்னு வந்துருத்தேன், பிரபத்தின்னு வந்ததுனால திருப்பி கீதையெல்லாம் வாசிக்கணுமான்னு சொல்லுறதுனா கீதை முழுக்க முழுக்க பக்தி யோகம் தான், பிரபத்திக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் அப்படி இல்லை, தேசிகன் ஆச்சாரங்களை எது பார்த்தோம்னு முதல்ல ஒருத்தன் குருவை அடைஞ்சி ஞானத்தை சம்பாதிச்சுட்டு விஸ்வாசம் ஏற்பட்டு அப்புறம் தான் பிரபத்தி பண்ணிக்கணும் இருக்குது இருந்திருக்கு. பட் காலத்துடைய கட்டாயத்தினால முதல்ல பிரபத்தி பண்ணி எல்லாம் பின்னாடி வரதாக இருந்தால் கூட ஒரு டவுட் வரலாம், இதுக்கு இதெல்லாம் தேவையில்லையேன்னு சொல்லிட்டு. இதுக்கு ரிலேட்டடாக இன்னொரு குறி என்னென்னா, ஆழ்வார் பக்தி யோகம் பண்ணாரா இல்லை பிரபத்தி பண்ணாரா? நம்மாழ்வார், நம்மாழ்வார் பக்தி யோக நிஷ்டரா இல்லை பிரபன்னரா? இல்லை பிரபத்தி பண்ணிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பாசம்லாம் எழுதியிருக்கார் அப்படின்னு கேட்டால், ஆழ்வார் பிரபத்தியும் பண்ணார் பக்தி யோகமும் பண்ணார், அப்போ எப்படி பண்ண முடியும்? ஏன்னா மோட்சத்துக்கு ஒரு உபாயம்தான், ரெண்டு உபாயம்லாம் பண்ண முடியாது. பிரபத்தியை பண்ணிட்டால் பிரபத்தி தான், பிரபத்தி கொடுத்து பண்ணக்கூடாதுன்னா பக்தி யோகமானதவருக்கு பாத்தேயம்னு சொல்லுவாங்க. பாத்தேயம் என்ன தெரியுமா? வழி சாப்பாடு, வழி சாப்பாடு பாத்தேயம் தான். இப்போ ஒரு ட்ராவலுக்கு போகிறோம், ஜேர்னி எவ்வளோ நாளும் தெரியாது நமக்கு, அதனால் கூட என்ன பண்ணுறோம், ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில், ட்ரிங்க்ஸு, அப்புறமா படிக்க புஸ்தகங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறோமா இல்லையா? இப்போ ஸ்பெண்ட் த ஜேர்னி டைம். அது மாதிரி ஆழ்வாருக்கு பிரபன்னராக இருந்தால் கூட, பிரபன்னஜன கூட்டஸ்தராக இருந்தால் கூட அவர் அதுக்காக சரி சும்மா இருந்திருந்தேன், சரி பிரபஞ்சி பண்ணியாச்சு ஆச்சு ஒன்று சமப்பட்டுக்க வேண்டாம்னு இல்லை, பக்தி யோகத்தை தான் அது நம்ம ஒரு ரசத்துக்காக ஃபாலோ பண்ணார். அது மாதிரி நம்மளும் பக்தியை வளர்த்துக்கலாம், பக்தியை வளர்த்துக்கூடாது யாரும் கிடைக்கல, பிரபத்தி ஆச்சோ இல்லையோ ஆனால் ஒன்று போகிறோன்றது இல்லை, அந்த பக்தியை வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி சாஸ்திரங்கள் வாசித்தா தான் நமக்கு வந்து அந்த இது ஈடுபடுகிறோம். முதல்ல நம்மளுடைய நமக்கு ஆக்கிஞ்சன்லாம் சொல்கிறோம், ஆனால் நம்ம எல்லாத்தையும் ஆக்கிஞ்சனாக இருக்க மாதிரி தெரியல, எல்லாம் டவுட்டாக தான் இருக்குது. நம்ம எவ்வளோ அக்கிஞ்சனகான்னு யோசிச்சு தான் தெரியும் நமக்கு, ஆனால் நம்ம அது சிந்தனை நமக்கு வரதில்லை இல்லையா? நமக்கு பொதுவாக நான் கொடுத்துருக்கு, ஏன் நான் இருக்கும், நமக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம சேர்த்து நம்ம படிச்சிருக்கோம், சம்பாத்தியம் இருக்குது, வீடு இருக்குது, வாசல் இருக்குன்ற எண்ணம் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் யோசிச்சு பார்த்தோம் வச்சுக்கோ, எல்லாமே க்ஷணம்தான். நம்ம அறிவு சரீரத்தை எதிர்பார்த்து தான் இருக்குது, ரெண்டு நாள் உடம்பு சரியில்லைனா மூளை வேலை செய்ய மாட்டேன்றது, மெமரி ஃபெயிலாக இருக்குது. அப்போ நம்ம முதல்ல எவ்வளோ அக்கீஞ்சலம் நமக்கு ஞானம் வந்தால் தான் பக்தி ஏற்படும். அது வரைக்கும் கோயிலுக்கு போகிறோம், கை கூப்பிடும், ஒரு மாதிரி ஆச்சாரம் பண்ணுறோம், அதெல்லாம் இருக்கும், அந்த பக்தின்னு சொல்ல விஷயம் பக்தி, அதை உணர்ந்தவா தான் ஆழ்வார் ஆச்சாரியர்கள். அதனால தான் அப்படி இந்த ஞானத்தை வச்சுட்டு பிரபந்தத்தை வாசித்து பார்த்தா வச்சுருந்தோம், அப்போ அந்த அனுபவம் ஏற்படும். ஆழ்வார் அப்படி பாடியிருக்காருன்னா அது தாத்திரம் இதுதான், தன்னுடைய நிலையை உணர்ந்து பெருமாளுடைய நிலையை உணர்ந்து அந்த மாதிரி அதை பாடியிருக்காரு. அதனால் கீதா சாஸ்திரங்களை வாசி காலக்ஷேபம்லாம் பண்ணணும், பண்ணால் தான் நமக்கு அந்த இன்னும் ஒரு ருச்சி இது, நமக்கு இன்னும் அந்த பிடிப்பானது ஏற்படும். ஒரே ஒரு பத்தியம் மட்டும் பார்க்கலாம் இன்னைக்கு. ஏவம் ஞாத்வா கிருதம் கர்ம பூர்வைரிபி முமுக்ஷுபிஹி குரு கர்மேவ தஸ்மாக்கம் பூர்வைஹி பூர்வத்தனம் கிருதம். அதனால இப்போ என்னன்னு கேட்டால், நீ கர்மாவையே பண்ணு அப்படின்னு சொல்றார். ஏவம் ஞாத்வா கிருதம் கர்ம பூர்வைரபி முமுக்ஷுபிஹி, ஒரு முமுக்ஷுனா மோக்ஷத்தை அடைய விரும்புகிறவன், மோக்ஷத்தை அடைய விரும்புகிறவன் கர்மயோகத்தை தான் பண்ணணும். எப்படிப்பட்ட கர்மயோகம்னா, பூர்வைரபி கிருதம் கர்ம, உனக்கு முன்னாடி, ஏன்னா நம்ம மட்டும் இப்போ நமக்கு திடீர்னு ஒரு மோட்சத்தில் ஆசை வந்துட்டு வச்சுருந்தோம், நம்ம ஒன்று ஃபஸ்ட்டு சீக்கிரம் இல்லையே, இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் மோட்சத்தை விரும்பியிருக்கா,
அவன் அவர் வழியில் போயிருப்பாரா இல்லையா? அவன் பண்ண கர்மம் இருக்கணும், கர்மா இருக்கணும், அதை நீயும் பண்ணு. குரு கர்மைவ தஸ்மாத்வம் பூர்வைகி பூர்வத்தரம் கிருதம். இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி இருந்தவன் எல்லாரும் பண்ண அதே கர்மயோகத்தை நீயும் பண்ணு அப்படிங்கிற. ஏவம் மாம் ஞாத்வா, ஏவம் ஞாத்வா என்ன அர்த்தம், ஏவம் மாம் ஞாத்வா, இப்படி என்னை அறிந்து. இந்த சிருஷ்டி சிருஷ்டிக்கு காரணமான நான், பட் சிருஷ்டியில் இருக்கக்கூடிய வைச்சித்திரத்துக்கு நான் காரணம் இல்லை, அப்படிப்பட்ட என்ன தெரிஞ்சுட்டு. அபி விமுக்த பாப்பைகி, விமுக்த பாப்பைனா முன்னாடி, பூர்வைகி அபி முமுக்ஷுபிகி உக்த லட்சணம் கர்ம கிருதம். இப்படிப்பட்ட கர்மாவை பண்ணி அவா அவா பாப்பத்தெல்லாம் தொலைச்சி மோட்சத்துக்கு போனான் இல்லையா. அவா தஸ்மாத்வம், அது போல நீயும் உக்த பிரகாரம், உக்த பிரகார மத் விஷய ஞான விதூத பாப்பா பூர்வைகி விவஸ்வன் மன்வாதிபிகி கிருதம் பூர்வத்தரம் புராதனம் ததானிங் ஏவ மயா உக்தம் பக்ஷமானாக்காரம் கர்ம ஏவ குரு. அதனால ஒரு அவனுக்கு ஒரு பிடிப்பு ஏற்படுறதுக்காக சொன்னார், இப்படி சொல்லப்பட்ட இந்த கர்மயோகத்தை இல்லை என்ன என்னுடைய சுபாவம் தெரிஞ்சிடணும், அதனால பாபத்தை தொலைச்சி. ஏன்னா கர்மயோகம் பண்ணுறதுக்கு பிரதிபந்தகம் சொன்னோம். ஒருத்தர் ஏன் கர்மயோகம் பண்ணாமல் இருக்கான்னா, ரெண்டாவது தியாசில் சொன்னார், கர்மயோகமோ ஞான யோகமோ ஒரு பேசிக் ஞானம் வேணும். ஆத்மா வேறு, சரீரம் வேறு, இந்த ஆத்மா பரமாத்மாவுக்கு தாசபூதன், இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் இல்லாட்டி யாருக்கும் ஆராதனை பண்ணி சாப்பிடணும்னு தோணாது. எதுக்கு ஆராதனை பண்ணோம், எது நம்மளது இல்லை, எல்லாமே அவன் நமக்கு கொடுத்தது, அவன் நமக்கு கொடுத்ததை நம்ம அவனுக்கு அதை காண்பிச்சுட்டு சமர்ப்பிச்சுட்டு பிரசாதமாக சாப்பிடணும்னு தோன்றது. இப்போ அந்த எண்ணமே இல்லை வச்சுக்கோ, ஒருத்தருக்கு அந்த ஞானமே இல்லைன்னா எதுக்கு அதெல்லாம் பண்ணணும்னாலே சாப்பிட்டு பாருங்க சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்போ பெருமாளை பற்றி மாதிரி தெரிஞ்சுக்கணும், அதான் உத்த பிரகாரம் மத் விஷய ஞான விதூத பாப்பம். அப்போ தான் அந்த கர்மயோகம் பண்ணுறதுக்கு பிரதிபந்தகமாக இருக்கக்கூடிய பாப்பம் போடுது. ஏன் பண்ணாமல் இருக்கான்னா அதுக்கு பாபம் தடையாக இருக்குது. அந்த பாபம் எப்பப்போ போகும், இந்த ஞானம் ஏற்பட்ட அப்புறம் என்ன பத்திர ஞானம் ஏற்பட்டு பாபத்தை போக்கிட்டு கர்மயோகம் யார் பண்ணா, முன்னாடியே விவஸ்வன் மன்வாதிபிகி முன்னாடி இருக்கக்கூடிய வைவசத மனுக்கள்லாம் பண்ணாம அது நீயும் பண்ணி புராதனம் ததானியும் ஏவ அப்பவே சொல்லப்பட்ட என்னால் சொல்லப்பட்ட இப்போ என்ன இப்போ அதில் ஆக்காரத்தை சொல்ல போகிறேன் அந்த கர்மாவை நீயும் பண்ணுன்னு சொல்கிற. பக்ஷமான கர்மனாக துர்ஞானத்தான் ஆக, இப்போ சொல்ல போகிற அந்த கர்மாவுக்கும் அவ்வளோ ஈஸி இல்லை தெரிஞ்சுக்கிறது பண்ணுறதுன்றத சொல்ல போகிறார். அதை நம்ம அடுத்த வாரம் இன்னும் நாலஞ்சு பேர் கூட வரப்போகிற அதெல்லாம் அங்கேருந்து கண்டிப்பா பண்ணி கவிதார்த்திக சிம்ஹாய கல்யாண குணசாரணே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹ.